ஒன் ஒரு இது பிரபுஜி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஒரே நிமிஷம். பிரேம் கிஷோரி மாதாஜி. ஆமா ஆமா. ஆமா எத்தனை இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க. அவர்தான் 20 years of experience, இல்ல 20 to 25 years of experience. மாதாஜி பெங்களூர் இஸ்கான்ல புக் எல்லாம் வித்தாங்க மாதாஜி. இது இந்த பிரைஸ்ல வந்து 50% 500 போட்டு 270 கொடுத்தாங்க. எந்த புக்? இதுதான் நம்ம பகவத்கீதை புக் தான். அவர் 8 புக் வாங்கி கொடுத்தேன் எல்லாருக்கும். 500 இல்ல மாதாஜி, 300 தான். அதுல போட்டுருக்கு, அதுல 500 தான் போட்டுருக்கு, பிரிண்ட் பண்ணியே இருக்கு மாதாஜி. அதுதான் சரி, நான் இப்ப உங்களுக்கு ஒரு வாட்டி என்ன சொல்லணும், ஒரே நிமிஷம் இருங்க. இது பாஸ் பண்ண முடியாது. வெயிட் பண்ணுங்க. கிளாஸ் முடிஞ்சு லைவ் ஸ்டாப் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். ஓகே, அது வரைக்கும் பொறுமையா காத்திருக்கோம். ஓகே, பக்தி சாஸ்திரி டீச்சர்ஸ். ஓகே, எங்களுக்கு மீட்டிங் இருக்கு. பிரபுஜி அனௌன்ஸ் பண்ணதை உங்களுக்கு நான் வீட்டுக்காரருடைய மொபைலுக்கு ஃபார்வர்ட் பண்ணி, வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் பண்ணி உங்களுக்கு நான் காட்ட போறேன். ஸோ இனிமே இதுதான் லாஸ்ட் எக்ஸாம். நீங்க லிபரலா எழுதுறதே. நெக்ஸ்ட் மாதாஜி என்ன செட் பண்ணி கொடுக்குறாங்களோ அதான் நீங்க எழுதணும். ஓகே, ஈஷா உபநிஷத்துக்கு இருக்குல்ல மாதாஜி எக்ஸாம்? எல்லாத்துக்குமே உண்டு. எல்லாத்துக்குமே உண்டு. இப்ப நீங்க இங்க பாத்தீங்கன்னாக்கா இதுதான் பிரபுஜி அனௌன்ஸ் பண்ணி இருக்கக்கூடிய இது. You are able to see here. ஹரே கிருஷ்ணா இஸ் கிவன். யாருக்கு அட்ரஸ் பண்ணியிருக்காருன்னா பக்தி சாஸ்திரி டீச்சர்ஸ்க்கு தான் சொன்னாரு. பிரேம கிஷோரி மாதாஜி will lead பக்தி சாஸ்திரி டீச்சர்ஸ் குரூப். ஒன்ஸ் யூ ஃபினிஷ் எ மாடியூல் ப்ளீஸ் நோட்டிஃபை ஹர். அப்படின்னா நான் இப்ப ஈஷோ முடிக்க போறேன்னா முடிச்ச உடனே நான் மாதாஜிக்கு சொல்லணும். she will set the question paper. Okay, now teachers will not set question paper. Checking of question papers will be through her. அதாவது அவங்க மூலியமா தான் நமக்கு வந்து கொஸ்டின் பேப்பர்ஸ்ல கிடைக்கும். She will also look into expanding registration and training of new Bhakti Shastri teachers. Already trained teachers, okay. இப்போ ஆல்ரெடி நியூவா இப்ப ராதிகா மாதாஜி பக்தி சாஸ்திரி டீச்சரா இருக்காங்க. நெக்ஸ்ட் உஷா மாதாஜி எடுப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு எல்லாமே ட்ரைனிங் எல்லாமே வந்து யார் மூலியமா கிடைக்கும்னாக்கா பிரேம மாதாஜி மூலியமா தான் கிடைக்கும். ஸோ ஷி வில் ஃபங்க்ஷன் அஸ் டீன் ஆஃப் பக்தி சாஸ்திரி காலேஜ். ஏன்னா இனிமே மேங்களூர் இஸ்கான் வந்து ஒரு பெரிய லெவல்ல தான் இருக்கும். ஸோ அங்க வந்து ஒரு கல்வி கூடம் மாதிரி தான் இருக்கும். ஸோ எப்படி மாயாப்பூர் வந்து ஒரு இது மெயின் சென்டரோ அந்த மாதிரி வந்து எஜுகேஷனுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி வித் ரெஸ்பெக்ட் டு தி எஜுகேஷன். ஸோ மேங்களூர் இஸ்கான் வில் பிகம் எ சென்டர். இந்த சவுத்துக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா அதுதான் வந்து ஒரு மெயின் சென்டரா இருக்கும். ஸோ அந்த மாதிரி எந்த இஸ்கானுமே கிடையாது. ஸோ அதாவது சென்டரா வெறுமனே இப்போ ஆன்லைன் எல்லா இஸ்கான்லயுமே பண்றாங்க. ஆனா நம்ம மேங்களூர் இஸ்கான் அளவுக்கு வந்து ஃபுல் ஃபிளெட்ஜா சிஸ்டமேட்டிக்கா வந்து கிடையாது. நீங்க எல்லாம் கூட வந்து நிறைய கோயில்கள் இஸ்கான் கோயிலுக்கு போவீங்க. அங்க போனீங்கன்னா 1 or 2 ஸ்லோகாஸ் சொல்லி கொடுப்பாங்க டெய்லி பேசிஸ். அப்படிதான் இருக்குமே ஒழிய ஸோ இந்த மாதிரி வந்து ஃபோக்கஸ்டா வந்து நாங்க தான் உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு உட்காருங்க கேட்டுக்கோங்கன்னு எல்லாருக்குமே சொல்லிட்டு இருக்கிறது வந்து யாரு? நம்ம எல்என்டி பிரபுஜியோட இந்த மேங்களூர் இஸ்கான் தான். ஸோ அதனால எவ்வளோ 10 lakhs people, 10 lakhs devotees ஆர் தட். அவ்வளோ பெரிய அதாவது காங்கிரிகேஷன் அதாவது வேர்ல்ட்ல எங்கேயுமே கிடையாதுன்னு தான் சொல்றாரு. நேத்து தானே மாதாஜி சொன்னாரு பிரபுஜி இதை பத்தி. ஸோ பெரிய காங்கிரிகேஷன். உஷா மாதாஜி ஆல்சோ அட்டெண்ட்ஸ் சொன்னார். அதனால 500 அவருடைய இலக்கு வந்து 500 பக்தி சாஸ்திரி டீச்சர்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ல எத்தனை பேரு யூஆர் ஆல் ஒரு மாதிரி முத்துக்கள் மாதிரிதான் நீங்க எல்லாமே இவ்வளோ பிரயாணம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. ஸோ ட்ரை டு கண்ட்ரிபியூட். இப்போ இவங்க மணிமேகலை மாதாஜி ஆல்சோ யூ கேன் டூ. அப்புறம் வந்து பிரேம மாதாஜி டெக்னிக்கலி குட், புஷ்பா மாதாஜி ஆல்சோ. பட் அவங்களுக்கு எல்லாமே எடுத்துரைக்கிறதுக்கு அந்த மீடியா தான் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். யாராவது சப்போர்ட் பண்ணி பண்ணணும். வில் சி. நீங்க முதல்ல வந்து கிட்ஸ் டீச்சர்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் பிரயத்னம் பண்ணணும். அப்பதான் உங்களுக்கு அந்த
இந்த சிஸ்டம் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இதெல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். ஃபியூச்சர்ல நீங்க உங்களுக்கு எடுக்கணும் கிளாஸ் எடுத்து ஃபர்ஸ்ட் நாம அந்த இது வந்து எடுத்துட்டு வந்துட்டோம்னா ஸோ ஆட்டோமேட்டிக்கலி நாங்க வந்து குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லி கொடுக்கணுமோ அது மாதிரி நீங்க எல்லாம் ஆல்ரெடி டீச்சர்ஸ், அதனால நான் எதுவுமே சொல்ல வேண்டியது இல்லை. யுவர் என்னை விட நீங்க எல்லாம் ரொம்ப கிரேட்டான ஒரு நிலையில இருந்து குட்டி குட்டி பசங்களுக்கு எல்லாம் நீட்டா சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஸோ யூஆர் ஆல் வண்டர்ஸ் ஆக்சுவலி. அதனால நீங்க பண்ணலாம். ஆனா நம்ம இந்த ஸ்கூல்ல வந்து நம்ம ஃபாஸ்டா தான் போவோம். அந்த ஸ்பீடை வந்து ஆன்மீகத்துல எடுத்துட்டு வர முடியாது. ரொம்ப நிதானமா பொறுமையா நம்ம எடுத்துரைக்கணும். ஸோ ஃபியூச்சர்ல இப்ப நீங்க 16-17 பேர் இருக்கீங்க இப்போ. ஸோ இந்த 16-17 பேர்ல யூ ஹாவ் டு பிகம் டீச்சர்ஸ் ஆக்சுவலி. ஆல்ரெடி சில பேர் வந்து டீச்சர்ஸ், உஷா மாதாஜி, சங்கீதா மாதாஜி, இவங்க எல்லாம் ஆல்ரெடி டீச்சர்ஸ் தான். நீங்க எல்லாம் கூட வந்து டீச்சர் ஆகணும். மல்லிகா மாதாஜி வந்து மல்லிகா மாதாஜி ஐ திங்க் ஷீ இஸ் கேபபிள். மாஸ்டர்ல அவங்களை இன்க்ளூட் பண்ணிடலாமே. அவங்க திலகவதி மாதாஜி ஆல்ரெடி எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து அகெயின் ஷி ஹேஸ் டு கம் பேக். ஸோ இஃப் யூ ஆர் லூசிங், இதெல்லாம் ஒரு சேவை. இந்த மாதிரி சேவை எல்லாம் நமக்கு வந்து கூப்பிட்டு கொடுக்குறாங்கன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டிப்பா நம்ம உபயோகப்படுத்திக்கணும். இறைவனுடைய சேவை எந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கிறதோ அந்த சேவையை நம்ம மிஸ் பண்ணாம நம்ம வந்து கலந்துக்கணும். ஓகே. ஸோ டிவோட்டி அண்ட் சாரி டீன் ஆஃப் பக்தி சாஸ்திரி காலேஜ்னு சொல்லிட்டாங்க. ஸோ இனிமே எவ்ரி திங் த்ரூ ஹர் ஒன்லி. நீங்க இவங்க கீழே படிச்சீங்கன்னாக்கா டெக்னிக்காலிட்டி ரொம்ப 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 ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க. இந்த அளவுக்குன்னா கொஞ்சம் குட்டியோண்டு இந்த நாலேஜ் வந்தது கூட மெயின் ரீசன் அவங்க கிட்ட அட்லீஸ்ட் அந்த 18 days அதுக்கப்புறம் வந்து ஒரு 2-3 months வந்து level 2 கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணலாம். அப்போ அவங்க அவ்வளோ ஸ்ட்ராங்கா வந்து சொல்லி கொடுத்து சிலதெல்லாம் மனசுல அப்படியே பதிஞ்சிருக்கும். இப்போ அந்த குய்யதரம் வந்து அவங்க சொல்லி கொடுத்ததுதான் அந்த இதுவே பிரேஸ். இன்னைக்கு நான் ரொம்ப ஐ எம் ப்ரவுட் டு சே தட் பிரேமா மாதாஜி ஹேஸ் கொஞ்ச நாள் தான் நான் உங்ககிட்ட கத்துனேன். ஆனாலுமே ரொம்ப அப்படியே மைண்ட்ல பதியக்கூடிய அந்த விதத்துல சொல்லி கொடுத்தாங்க அவங்க. எல்லாத்துக்குமே வந்து ரீசன்ஸ் உண்டு அண்ட் வித் வெரி வெரி வேலிட் டெக்னிக்காலிட்டி. அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ யார் வேணாலும் வந்து சொல்லி கொடுத்துறது வந்து வித் டெக்னிக்காலிட்டி கண்டிப்பா முடியாது. வி ஷுட் ஹாவ் த ஸ்ட்ராங் டெக்னிக்காலிட்டி. ஆனா அவங்க ரொம்ப ரொம்ப பிஸி பர்சன். அதனாலதான் அவங்களுக்கு இந்த காலையில சம்டைம்ஸ் 5:45 கூட கிளாஸஸ் எடுக்கிறதுக்கு முடியறதில்லை. ஷீஸ் அ டாக்டர் பீடியாட்ரிஷியன் in US-ல. And I request all of you cooperate with her. Our goal is to have 500 Bhakti Shastri teachers. அப்ப நீங்க எல்லாம் பக்தி சாஸ்திரி முடிச்சாதான் பக்தி சாஸ்திரி டீச்சரே ஆக முடியும். அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் ட்ரைனிங் கோர்ஸும் இருக்கும், அதுவும் சொல்லி கொடுப்பாங்க. ஸோ நீங்க கொஞ்சம் அதாவது லிட்டில் யங்கா எனர்ஜெட்டிக்கா இருக்கிறவங்க தயவு செஞ்சு இதுக்கு எல்லாமே வந்து கண்ட்ரிபியூட் பண்ணணும். ஸோ மகாலட்சுமி மாதாஜி ஆல்சோ. ஸோ நான் நிறைய வாட்டி கேட்டுட்டே இருக்கேன். மகாலட்சுமி மாதாஜி யூ ப்ளீஸ், விக்டோரியா மாதாஜி, மோகன்தாஸ் பிரபுஜி உங்களால முடிஞ்சா யூ கேன் ஆல்சோ டூ நீட்ஃபுல். ஓகே. எஸ். ஸோ நீங்க எந்த இது பண்ணறேன்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா நீங்க பண்ணலாம். ஓகே. ஸோ இந்த கிளாஸ்லயே நான் பார்க்கும் பொழுது நியர்லி 5 to 6 teachers ஆர் தேர். ஓகே. ஸோ அவங்க எல்லாருமே நீங்க கண்ட்ரிபியூட் பண்ணீங்கன்னாக்கா வி கேன் க்ரோ ஆஸ் எ டீம். எல்லாமே நீங்க 18 days எடுத்துக்கோங்க. யூ டேக் 18 days and then you can do that actually. She will take in charge of Bhakti Vaibhav course also. இனிமே பக்தி வைபவ் கூட கொஸ்டின்ஸ் அவங்க கிட்ட தான் வரும். பக்தி வைபவ் எப்படி ராதிகா மாதாஜி இப்ப கொஸ்டின்ஸ் கொடுத்தாங்க இல்லையா, அப்படிதான் இருக்கும் பக்தி வைபவ் எக்ஸாம்ஸ் எல்லாமே. அந்த கொஸ்டின் பேங்க்ல இருந்து எதுவும் வராது. ஸோ நாங்க ஜஸ்ட் என்ன பண்றோம்னாக்கா வில் ஹியர் த கிளாஸ் அட்டென்ட் பண்ணலன்னா கண்டிப்பா எக்ஸாம் எழுத முடியாது. 100% இது மாத்திரம். வித்தவுட் அட்டெண்டன்ஸ் அண்ட் லிசனிங் டு த கிளாஸ் அண்ட் ஆல்சோ அந்த புக் வாசிக்கலன்னா கண்டிப்பா எக்ஸாம் எழுத முடியாது. ஓகே. This is the experience. Since she will have a meeting with all teachers, objective is to have best course in quality along with quantity. குவாலிட்டியா கொடுத்தா மட்டும்தான் குவான்டிட்டி இம்ப்ரூவ் ஆகும். குவாலிட்டி கொடுக்கலன்னா குவான்டிட்டி வரமாட்டாங்க இல்லையா. So full desire of Srila Prabhupada that all devotees in ISKCON do these courses. Our quality becomes so high that all ISKCON temples recommend their devotees to do these courses with us அப்படின்னு சொல்லிட்டு போட்டார் இல்லையா. ரொம்ப முக்கியம். இன்னொன்னு வந்து கோர்ஸ்ல இருக்கிறவங்க தான் அந்தந்த கிளாஸஸ்க்கு வந்து கண்டிப்பா அட்டென்ட் பண்ணணும். ஓகே. ஸோ ஜென்ரலா இப்ப நம்ம தமிழ்ல மட்டும்தான் நான் எதுவுமே ஈவன் ஐ ஓன்ட் ரெஸ்ட்ரிக்ட். ராதிகா மாதாஜி ஆல்சோ ஓன்ட் ரெஸ்ட்ரிக்ட் பிகாஸ் சீனியர் டிவோட்டிஸ் இருக்காங்க. தே வில் கம் அண்ட் அட்டெண்ட் அண்ட் கோ. ஆனா இன் ஜென்ரல் நாங்க இங்கிலீஷ்ல அட்டென்ட் பண்றோம். இஃப் தே ஆர் நாட் த ஸ்டூடெண்ட் ஆஃப் த கிளாஸ் அவங்க கண்டிப்பா ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஸோ திஸ் இஸ் ஹவு இட் இஸ் ஆல்ரெடி தேர்.
ஆனா நாங்க தான் எப்பவுமே அதை செய்தது கிடையாது. வி ரெஸ்பெக்ட் உங்களுடைய இன்வால்மெண்ட் வந்து ரெஸ்பெக்ட். ஆனா நீங்க காதுல கேட்டுட்டு அப்படியே காதுலயே விட்டுறக்கூடாது. யூ ஷுட் டூ சம். அந்த முயற்சி என்பது கண்டிப்பா இருக்கணும். ஸோ இது மாதிரி தோஸ் ஒரு அட்டெண்டிங் வாலண்டரிலி அட்டென்ட் பண்றவங்களுக்கு இது நான் கண்டிப்பா உங்களுக்கு எடுத்துரைக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க எல்லாருமே லெவல் 3 முடிக்கணும்னா முடிச்சுட்டு, இப்போ என்னோடி நான் என்னவே எடுத்துட்டு இருக்கேன், ஜாயின் ஃபார் என்னோடி. அதுக்கு அடுத்து வந்து இவர் லெவல் 2 கிளாஸஸ் இந்த மந்த் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பகவத்கீதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. யாரு நம்ம இந்த வாரம் ஸ்டார்ட் பண்ணுவார் அவரு. ஸோ அந்த இதுல குரூப்ல போயிட்டு நீங்க பகவத்கீதையை முடிச்சுட்டு அந்த மாடியூலை வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெவல் 2 லெவல் 3 சர்டிபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியம் பக்தி சாஸ்திரி போறதுக்கு. தட் இஸ் த கிரவுண்ட் ரூல். உங்க ஃபர்ஸ்ட் பேட்ச் யூ ஆர் ஆல் டன். உங்களுக்கு லெவல் 3 சர்டிபிகேட் கிடையாது. ஏன்னா அப்ப அந்த சமயத்துல வந்து அந்த மாதிரி ஒரு எக்ஸாம் நீங்க எல்லாம் எழுதிருப்பீங்க, ஆனா சர்டிபிகேட் இல்லை அந்த சமயத்துல. வி ஆர் ஆல் அட்டெண்டட் த குவிசஸ் அந்த சமயத்துல. ஆனா எக்ஸாம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா சர்டிபிகேட் கிடையாது. அதனால இப்ப வந்து நீங்க அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஐ திங்க் 9 இப்போ லெவல் 2க்கு எல்லாமே மாடியூல்ஸ் அப்லோட் பண்ணிருப்பாரு இவர் பாலாஜி பிரபு. அண்ட் லெவல் 3 வி ஹாவ் டு செக் இன். ஸோ லெவல் 3 வந்து டிரான்ஸ்லேஷன் போயின்னு இருக்கு. அந்த டிரான்ஸ்லேஷன் முடிஞ்ச உடனே அப்லோட் பண்ணுவாங்க. நீங்க எல்லாம் கூட ஜஸ்ட் போய் யூ கேன் ஆல்வேஸ் டூ அண்ட் டவுன்லோட் இட். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே. ஸோ முடிச்சுட்டு இப்போ நான் வந்து ஈஷோ வந்து அந்த கிளாஸ்க்கு முடிச்சிட்டேன் நானு. என்னோடையும் NOIயும் முடிக்க போறேன் நானு. சோ அவங்க அந்த ரெண்டு எக்ஸாம் எப்ப எழுதுவாங்க? அது அனௌன்ஸ்மெண்ட் வரும் மாதாஜி. வந்த உடனே நீங்க வெயிட் பண்ண சொல்லுங்க. நான் சொல்லியிருக்கேன் வெயிட் பண்ணுங்க, நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணேன். பட் ரெண்டுமே எக்ஸாம் உண்டு அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கேன் நான். ஆமா ஆமா, வெயிட் பண்ண சொல்லுங்க. வந்து உங்க கிளாஸ் அட்டெண்ட் பண்ண சொல்லியிருக்கேன். இன் கேஸ் ஏதாவது புரியல அப்படின்னா ஒன் ஆஃப் த டேஸ் ஐ வில் டேக் த கிளாஸ் அப்படின்ட்டு வந்து சொன்னேன் நான். நோ ப்ராப்ளம், நோ இஷ்யூஸ். ஸோ அதனால நீங்க யூ கேன் என்னோட வந்து எல்லாத்துக்குமே வந்து யூ வில் ஹாவ் அந்த MCQs மாதிரி தான் இருக்கு. ஸோ நீங்கெல்லாம் எழுதும்பொழுது பேராகிராஃப் மாதிரி இருந்தது இல்லையா? நான் இப்ப வந்து MCQs அந்த பேராகிராஃப் எல்லாம் எழுத முடியாது அப்படின்றதுனால MCQs வச்சிருக்காங்க. ஸோ அது டிரான்ஸ்லேஷன் ஒர்க் தான் போயிட்டு இருக்கு. இவங்க அதாவது பேக் அண்ட் டீம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது அப்லோட் ஆன நீங்க லலிதா மாதாஜி இல்ல, அவரு கிருஷ்ணகுமார்னு சொல்லிட்டு ஜெயஸ்ரீ கண்ணனுடைய ஹஸ்பண்ட், அவரு தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஹி வாஸ் வெரி அதாவது 2021ல இருந்து இருக்கக்கூடியவர் அவர். ஸோ அவர் எப்பவுமே அட்மின் ரோல தான் இருந்தாரு. யூஸ் டு கண்ட்ரிபியூட் ஃபார் இங்கிலீஷ்க்கு எல்லாமே கண்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ மறுபடியும் வந்து பண்றேன்னு சொன்னதுனால கொடுத்துருக்காங்க. ஸோ ஹி இஸ் டூயிங். Let us see. That's what I got update from Balaji Prabhu. On completion, that also will be uploaded and it will be shared in the group. So யாரெல்லாம் லெவல் 3 எல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்களோ டீச்சர்ஸ், நீங்க அவங்களுடைய டிவோட்டிஸ்க்கு எல்லாம் கொடுத்து நீங்க சர்டிபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்க எல்லாரும் சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கும் வேணும்னா நீங்க அந்த ஜஸ்ட் ஒரு 10-15 கொஸ்டின்ஸ் தான் இருக்கும், அதை கம்ப்ளீட் பண்ணி சப்மிட் பண்ணிக்கோங்க. அங்கேயே முடிச்ச பிறகு எப்படி லெவல் 1 சர்டிபிகேட் டவுன்லோட் பண்ணிப்பீங்களோ அப்படி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே. ஸோ தட்ஸ் இட். அதுக்கு நீங்க பிரத்யேகமா படிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க ஆல்ரெடி நிறைய வாட்டி படிச்சாச்சு இல்லையா? நம்ம மந்த்ரா 8 முடிச்சாச்சு இல்லையா? முடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், மந்த்ரா 9. அதனால நீங்க எல்லாருமே உங்களுடைய இதுல வந்து கரெக்டா இருக்கணும். ஸோ நீங்க இப்போ ஈஷோ NOI அண்ட் NOD யூ வில் ஹாவ் கொஸ்டின்ஸ் ஃப்ரம் பிரேமா மாதாஜி தான். அதனால வந்து சீரியஸா படிங்க. அதுதான் உங்களுக்கு இப்ப நான் சொல்றது. கொஷின் பேங்க்ல இருக்கிறதையும் படிங்க. எப்படி கொஷின்ஸ் ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கறது வந்து நாளைக்கு ஒரு டியூஸ்டே தானே போட்டிருந்தாங்க, 6th February மீட்டிங்க்கு சொல்லியிருக்காங்க. ஐ டோன்ட் நோ, அது ஆன பிறகு we will update. ஆனா கரண்ட் இப்போ ராதிகா மாதாஜி பேட்ச் யாரெல்லாம் இருக்காங்களோ they have to follow that only. And any upcoming batch will follow that only. நீங்க எல்லாம் லக்கி, நீங்க எப்படியே முடிச்சுட்டு you are going to do that. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாடியூல் 2 டெஸ்ட் எப்போ சொல்லுங்க? நான் சொல்றேன் மாதாஜி, கண்டிப்பா. நீங்க யாரெல்லாம் மாடியூல் 2 இது எக்ஸாம் எழுதல, ஐ வில் ஃப்ளோட் இந்த ஒரு கூகுள் ஃபார்ம் ஃப்ளோட் பண்றேன். அவங்க மட்டும் ஃபில் பண்ணிட்டு அனுப்புங்க. அவங்களுக்கு மட்டும் நான் பிளான் ஆக்சுவலி. திலகவதி மாதாஜி நீங்க மாடியூல் 1 எழுதலன்னு நினைக்கிறேன். எஸ் மாதாஜி, நான் உங்கள்ட்ட சொல்லிருக்கேன் மாதாஜி. எனக்கு நீங்க ஒரு டைம் வச்சிருங்க மாதாஜி, ஐ வில் டு இட். நீங்க அவங்க மாடியூல் 2 எழுதும்போது நீங்க மாடியூல் 1 எழுதிருங்க, சரிங்களா? ஓகே மாதாஜி. the same time you can plan and then you complete it. actually உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தான் தெரியும். சொல்லுங்க. NOI முடிக்கல மாதாஜி. நான் NOI NOD இன்னும் பண்ணவே இல்லை மாதாஜி. இப்ப நான் பண்ணிட்டே இருக்கேன்ல, நீங்க அது லெவல் 3 தானே சொல்றீங்க? ஆமா மாதாஜி. அது எப்ப எக்ஸாம்னு சொல்லுங்க, நான் ப்ரிப்பேர் ஆகுறேன்.
இப்ப நீங்க இந்த லிங்க் வந்த பிறகு ஷேர் பண்ணுவாங்க மாதாஜி, நீங்க அதுல அப்டேட் பண்ணி நீங்க யூ கேன் டேக் இட் அப், டவுன்லோட் தி சர்டிபிகேட். ஓகே, NOI மாதாஜி, NOI எல்லாத்துக்குமே all 3 is the third module. NOD, NOI and ESHO, these 3 comprises of module 3. ஓகே, 3 சேர்த்து ஒரு எக்ஸாமா மாதாஜி? ஆமா அப்படிதான் வரும் எனக்கு தெரிஞ்சு. அச்சச்சோ, நிறைய இருக்கு மாதாஜி. அதாவது தெரியல, அந்த கொஸ்டின் பேங்க் பாலாஜி பிரபு கிட்ட தான் கேட்கணும் எப்படி இருக்குன்ட்டு. ஐ டோன்ட் நோ, ஹி ஹஸ் காட் தட் டீடைல்ஸ். டிரான்ஸ்லேஷன் போயிட்டு இருக்கு, இங்கிலீஷ்ல ஆல்ரெடி இருக்கு. இங்கிலீஷ் இருந்தா ஷேர் பண்ண சொல்லுங்க மாதாஜி. ஓகே, நீங்க அப்ளை பண்ணிடுறேன்னு சொல்றீங்களா? ஆனா நீங்க கிளாஸஸ் கூட அட்டென்ட் பண்ணுங்க மாதாஜி, தட் வில் பி குட். எனிவே இங்க நான் வந்து ஈஷோ அண்ட் NOI வந்து டீடைல் தான் எடுக்கிறேன். பட் ஃபார் NOD ஐ வில் நாட் டேக் லைக் ஈஷோ அண்ட் NOI. இந்த இடத்துல 5th மாடியூல் இந்த பக்தி சாஸ்திரத்துல நான் டீடைல் எடுக்க மாட்டேன். ஸோ அங்க லெவல் 3ல எடுக்கிறேன் நான். சாட்டர்டே 6 o'clock. எனிவே யூ ஆர் அட்டெண்டிங். ஐ ஹவ் சீன் லாஸ்ட் வீக் நீங்க இருந்தீங்க, நான் பார்த்தேன் நான். ஸோ யூ கண்டினியூ தட். ஏன்னா NOD ரொம்ப ஈஸியானது கிடையாது மாதாஜி. எவ்ரி ஒன் வில் ஹேவ். ஆமா மாதாஜி, நான் படிச்சிருக்கேன். அது மாதிரி ஒரு மாதிரி ட்ரையா இருக்கு மாதாஜி, மனசுல நிக்க மாட்டேங்குதுன்னா தட் அது எல்லாமே பாவத்துல இருந்து பார்க்க வேண்டியிருக்கும் மாதாஜி. அதனாலதான் அது உங்களுக்கு அவ்வளவு சுலபமா தெரியாது. ஸோ ஒன்ஸ் யூ, ஈவன் நான் கூட முதல்ல படிக்கும்போது இட்ஸ் லுக்கிங் லைக் அதை புரிஞ்சுக்க கூடிய அந்த கெப்பாசிட்டி கிடையாது. ஓகே மாதாஜி. அதனால ஈஷோ அண்ட் நீங்க இப்ப நான் ஈஷோ பத்தின 2 weeksல முடிச்சிருவேன் நான் ஈஷோ. அடுத்து வந்து NOI 9 ஸ்லோகாஸ் தான், அது ஒரு 2-3 weeks. அது முடிஞ்சிச்சுன்னா NOD வந்து வித்தின் 2-3 weeksலயே முடிச்சிருவோம் நம்ம இது மட்டும் பக்தி சாஸ்திரியில. அதனால நீங்க அங்க கண்டினியூஸா அட்டென்ட் பண்ணி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த லிங்க்ஸ் எல்லாம் வந்த பிறகு ஷேர் பண்ணுவோம். நீங்க அந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ் அட்டென்ட் பண்ணி நீங்க கேன் டவுன்லோட். நீங்க ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் level 5 ஸ்டூடெண்ட்ஸ் கூட நீங்க பண்ணிக்கோங்க. இஃப் யூ ஃபீல் தட் லெவல் ஆல்ரெடி உங்களுக்கு level 2 சர்டிபிகேட் இருக்கும், level 3 சர்டிபிகேட் வேணும்னா நீங்க அதை கம்ப்ளீட் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சடனா ஒரு மாதிரி கேட்டுட்டாங்கன்னா அப்போ வந்து இட் வில் பி குட் டு ஹேவ். அதனால எல்லாருமே நீங்க அட்டென்ட் பண்ணி சப்மிட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கய சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वापदाण्डिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு நாம மந்த்ரா 9 பார்க்க போறோம். அந்தம் தம பிரவிஷ்யந்தி ये विद्याम् उपासते ततो भूय इव ते धामो यौ विद्यायाम् रथाः. அதாவது அந்தம் அப்படின்னா அதாவது கிராஸ் இக்னரன்ஸ். அந்தம் என்றால் அதாவது முழுமையான, அதாவது அந்த பிசிக்கல் லெவல்லயே நம்ம வந்து அறியாமை கொண்டு. தம அப்படின்னாலே அதாவது டார்க்னஸ் இல்லையே, தமஸ் குணம். பிரவிஷ்யந்தி என்டர் இன்டு, அதாவது ஆவித்யை பற்றி தான் இந்த இடத்துல வரும். ஆவித்யாம் இந்த இடத்துல ஓகே முன்னாடி ஆவித்யாம் அப்படின்னாக்கா அஜ்ஞானம். உபாசதே வர்ஷிப், தத பூயஹ ஸ்டில் மோர். ஸோ தம டார்க்னஸ். ஸோ வித்யாயாம் இந்த கல்ச்சர் ஆஃப் நாலேஜ், ரதஹ எங்கேஜ். ஸோ இந்த இடத்துல என்ன எடுத்துரைக்கிறாங்கன்னா, டிரான்ஸ்லேஷன் யாராவது இருந்தா வாசிங்க. Those who engage in the culture of nescience activity shall enter into the darkest region of ignorance. Worst still, those who are engaged in the culture of so-called knowledge. இதுக்கு அழகா உமை எல்லாம் இருக்கும். அதாவது இருங்க ஒரே நிமிஷம் இருங்க, படிக்கிறீங்க. அதாவது பாமரனா இருக்கக்கூடியவன் அதாவது ஏட்டுக்கல்வியை பற்றி அறியாதவன் வந்து அவன் அஜ்ஞானத்துல இருக்கான் அப்படிங்கறத வந்து நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். ஆனா
அதை விட மோசமானது எதுனாக்கா, நல்ல தத்துவவாதியா இருந்துகொண்டு அவனுடைய தத்துவங்களை வந்து அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா தவறான, அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இம்பர்சனல் எடுத்துக்கோங்களேன். இம்பர்சனல் என்னும்போது பகவான் வந்து ரூபமற்றவர் அப்படிங்கிறது அவங்களுடைய கோட்பாடு. அவருடைய ரூபமும் மாயை என்பவர் இந்த பௌதீகத்துல வரும்பொழுது மாயை என்று எடுத்துரைக்கக்கூடியவர்கள் தான் வந்து அதாவது அருவவாதிகள் இல்லையா? அது இன்னும் மோசமானது. அது எதுக்குன்னா, ஒரு பாம்பு, அதாவது பாம்பின் தலை மீது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைமண்ட் மகுடம் வச்சா எப்படி இருக்கும் இல்லையா? அது போன்ற, அது வெரி வெரி டேஞ்சரஸ் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஓமை வந்து அழகா இந்த இடத்துல வந்து பிரபுபாதர் கொடுத்திருப்பார். எஸ் மாதாஜி, வாசிங்க. அந்தம் தம பிரவசந்தி ஏ வித்யாம் உபாசதே ததோ பூய இவதே தமோ யயு வித்யாயாம் ரதாக. அந்தம் கடும் அறியாமை என்னும் தமக இருளில் பிரவிசந்தி பிரவேசிக்கிறார்கள். யார் அவித்யாம் அறியாமையை உபாசத்தே உபாசிக்கிறவர்கள், ததக அதைவிட, பூயக இன்னும் அதிகமான, இவ போன்ற, தே அவர்கள், தம் இருளில், யார் கூட, வித்யாயாம் வித்தையில், ரதாக ஈடுபட்டிருப்பார்கள். பொருளுரை: அறியாமையை சார்ந்த செயல்களில் பார்ப்பட்ட கலாச்சாரத்தை மேற்கொள்பவர்கள் அறியாமை என்னும் இருள்மிக்க உலகிற்குள் பிரவேசிக்கிறார்கள். போலியான அறிவை சார்ந்த கலாச்சாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் இன்னும் மோசமான நிலையை அடைகிறார்கள். விளக்குவரை படிக்கட்டுமா மாதாஜி? எஸ் எஸ். இந்த செய்யுள் வித்யா ஆவித்யா ஆகியவற்றை ஒப்பிட்டு ஆராய்கிறது. அவித்யா அதாவது அறியாமையை சந்தேகத்திற்கிடமின்றி அபாயகரமானது. ஆனால் வித்யா அதாவது அறிவு தவறாக புரிந்து கொள்ளப்படும் போது அல்லது தவறான வழியில் செல்லும் போது மேலும் அபாயகரமானதாகிறது. ஈசோபினிஷத்தின் மந்திரம் முன்னெப்போதையும் விட இக்காலத்திற்கு மிகவும் பொருத்தமானது. இன்றைய நாகரீகத்தில் பொதுமக்களுக்கு கல்வி அளிப்பதில் மிகுந்த முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. என்றாலும் மக்கள் முன்னெப்போதையும் விட மகிழ்ச்சியற்று இருக்கிறார்கள். வாழ்வின் மிக முக்கியமான பகுதியான ஆன்மீக அம்சத்தை தவிர்த்து பொருள் சார்ந்த முன்னேற்றத்திற்கு முக்கியத்துவம் தரப்பட்டிருப்பதே இதற்கு காரணம். வித்யாவை பொறுத்தவரை உன்னதமான பிரபுவான இறைவனே எல்லாவற்றிற்கும் உடமையாளர் என்பதும், இந்த உண்மையை மறப்பது அறியாமை என்பதும் முதல் மந்திரத்தில் மிக தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. வாழ்வின் இவ்வுண்மையை மறக்க மறக்க மனிதன் மேலும் மேலும் இருளில் மூழ்கி போகிறான். இதனால் கல்வியில் முன்னேற்றம் காண்பதை மட்டும் குறிக்கோளாக கொண்டுள்ள கடவுளற்ற நாகரீகம் பொதுமக்கள் பொருள் சார்ந்த முன்னேற்றங்களை சிறிது குறைவாக பெற்றிருக்கும் நாகரீகத்தை விட மேலும் அபாயகரமானது. கர்மிகள், ஞானிகள், யோகிகள் ஆகிய பல வகையான மனிதர்களில் கர்மிகள் புலன்களை திருப்திப்படுத்தும் செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்றைய நாகரீகத்தில் தொழில் வளம், பொருளாதார முன்னேற்றம், பொதுநலம், அரசியல் தீவிரம் போன்ற பெயர்களில் 99.9% மக்கள் புலனிச்சைகளின் திருப்திக்கான காரியங்களிலேயே கவனமாயிருக்கிறார்கள். இந்த நடவடிக்கைகள் எல்லாம் ஏறக்குறைய புலன் திருப்தியின் அடிப்படையிலானவை. முதல் மந்திரத்தில் விவரிக்கப்பட்டுள்ள இறைவனருக்கு இதில் இடமில்லை. பகவத்கீதையின் பாஷையில் 7.15 புலன் திருப்தியில் முழுவதுமாக ஈடுபட்டிருப்பவர்கள் மூடர்கள், அதாவது கழுதைகள். கழுதை மூடத்தனத்தின் சின்னம். பயனற்ற புலனின்பத்தில் நாட்டம் கொண்டிருப்பவர்கள் அவித்யை என்னும் அறியாமையை கொண்டாடுபவர்கள் என்பது ஈஷோபனிஷத்தின் கருத்து. கல்வி அபிவிருத்தி என்ற பெயரில் இப்படிப்பட்ட நாகரீகத்திற்கு துணை செய்பவர்கள் வெறும் புலனின்பங்களில் திளைத்திருப்பவர்களை விட உண்மையில் அதிக கேடு விளைவிப்பவர்கள். கடவுள் நம்பிக்கையற்றவர்கள் கல்வியை பரப்புவதென்பது நாகத்தின் தலையில் ஆபரணத்தை வைத்து அலங்கரிப்பது போலாகும். விலையுயர்ந்த ஆபரணத்தால் அலங்கரிக்கப்பட்ட நாகம் எவ்வாறு அலங்கரிக்கப்படாத நாகத்தை விட அதிக அபாயகரமானது. கடவுள் நம்பிக்கையற்றவர்களின் கல்வியை பிணத்திற்கு செய்யும் அலங்காரங்களுக்கு ஒப்பாக ஹரிபக்தி சுபேதயா என்னும் நூலில் கூறப்பட்டுள்ளது. இந்தியாவிலும் மற்றும் பல நாடுகளிலும் மரணமடைந்தவர்களின் உறவினரின் துக்கத்தை ஓரளவு குறைப்பதற்காக
பிணத்தை நன்றாக அலங்கரித்து ஊர்வலமாக எடுத்துச் செல்வது வழக்கத்தில் உள்ளது. அதே கரத்தில் நவீன நாகரீகம் என்பது ஜடவாழ்வின் நிரந்தரமான துயர நிலையை மூடி மறைக்கும் நகாசு வேலைப்பாடாகும். இந்த நடவடிக்கைகள் புலனின்பம் தீர்ப்பதற்காக ஏற்பட்டவை. ஆனால் புலன்களுக்கு மேலாக மனமும், மனதிற்கு மேலாக புத்தியும், புத்திக்கு மேலாக ஆத்மாவும் உள்ளன. எனவே உண்மையான கல்வியின் லட்சியம் ஆத்ம ஞானம் பெறுவதாக, ஆத்மாவின் ஆன்மீக தன்மைகளை அறிந்து உணர்வதற்கு உதவுவதாக அமைய வேண்டும். இத்தகைய லட்சியத்திற்கு இட்டு செல்லாத எந்த கல்வியையும் அவித்யா அல்லது அறியாமை என்றுதான் கருத வேண்டும். அறியாமையின் பார்ப்பட்ட எந்த கலாச்சாரமும் அறியாமை என்னும் இருள் சூழ்ந்த கீழான திசைக்கே நம்மை இழுத்துச் செல்லும். வேதங்களில் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப மாதாஜி படிச்ச மாதிரி எஸ், அதாவது மாதாஜி 7th மாத்திரமா 8th எது மாதாஜி இப்ப படிக்கிறது? 9 மாதாஜி. ஓகே ஓகே. 9th. ஓகே. ஆவித்யை பற்றி படிக்க போறோம். அதாவது அதுலயும் 2 நிலைகளை பற்றி நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஒன்று வந்து நம்ம வெறுமனே பௌதிகத்துல இருந்து கொண்டு நம்ம வந்து செயல்படுறோம். ஆனா ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு சொல்லிட்டு நாம என்ன பண்றோம், நம்முடைய கற்பனை, அதாவது இந்த தத்துவவாதிகள் வந்து அவர்களே உணர்ந்து இருக்கக்கூடிய நிலையில எடுத்துரைக்கிறது இன்னும் டேஞ்சர். அது அதாவது நாகம் என்றாலே நமக்கு வந்து பயம் இருக்கும். அது எப்ப நம்மள வந்து கொத்துன்றதும் நமக்கு பயம் இருக்கும் இல்லையா? அதுவே வெரி டேஞ்சர். அது மேல வந்து ஒரு மகுடத்தை தூட்டி விட்டால் அது இன்னும் வந்து மிக மிக பயங்கரமான நிலை என்பது நாம தெரிஞ்சுக்கணும். அது போன்றதுதான். ஏன்னா அதாவது பகுத்தறிவு எனக்கூடிய அந்த இதை வந்து நம்ம வந்து தவறான ஒரு வகையிலையும் இல்லைன்னா அதாவது தவறான ஒரு வழியிலையும் வந்து நம்ம வழி நடத்தப்படுகின்றோம். நம்ம எல்லாம் படிச்சவங்க. இப்ப படிக்காதவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு அவங்க வந்து அஜ்ஞானத்துல இருக்காங்கன்றது தெரியும். அதுவும் நமக்கு ஆபத்து தான். ஆனா அதனால வரக்கூடிய ஆபத்தை விட படித்த முட்டாள்கள் என்றுதான் நாம சொல்லணும் இல்லையா? அதனால படித்த முட்டாள்கள் செய்யக்கூடிய செயல்கள் இன்னும் மோசமான நிலைக்கு செல்கின்றது. இப்பெல்லாம் நம்ம படித்த முட்டாள்கள் தான் நிறைய, எல்லாத்துக்குமே பிராக்டிக்கல், எல்லாமே பிரத்யக்ஷ பிரமாணமா தெரியணும்னு நினைப்பாங்க. இல்லைன்னா அவங்களே ஒரு அனுமானத்தோட கொண்டு ஒன்றை ஊகித்துக் கொள்வார்கள். எதையுமே சப்த பிரமாணம் கேட்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து அதாவது பேஷன்ஸே கிடையாது இல்லையா? பொறுமையே கிடையாது அவங்களுக்கு. அப்படிப்பட்ட நிலையில தான் இந்த பிரபஞ்சம் வந்து ஓடின்னு இருக்கு. So those who engage in the culture of nuisance activities shall enter into the darkest region of ignorance. அறியாமை என்னும் இருள்ல வந்து அதாவது ஆவித்யில இருக்கக்கூடியவங்களுடைய செயல்கள் வந்து அவங்கள வந்து ஆவித்யை நிலையில இருக்கக்கூடிய ஒருத்தர் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அவர்களை அறியாமை என்னும் கூடிய அந்த இருள்ல வந்து தள்ளும். அதுவும் அபாயகரமானதுதான் அந்த ஜீவனுக்கு. ஆனா அதை விட மோசமானது எதுன்னாக்கா, அதாவது கலாச்சாரம், மேன்மையான கலாச்சாரம் என்ற பெயர்ல இல்லையா, சிவிலைசேஷன் அப்படின்னு நினைச்சுட்டு காட்லெஸ் சிவிலைசேஷன் தான் இப்ப நம்ம வளர்த்துட்டே இருக்கோம் இல்லையா? அது வந்து இன்னும் மோசமான ஒரு, அதாவது எல்லாத்துக்குமே வந்து சயின்டிபிக்கலி ப்ரூஃப் வேணும். அப்பதான் நம்ம ஒத்துப்போம், இல்லைன்னா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டோம் இல்லையா? கடவுள் எங்க இருக்கார் காட்டுங்க அப்படின்னா கொஸ்டின் கேட்பாங்க அவங்க. சோ அப்படி நாத்திக தன்மை உடையவர்கள். அப்படிப்பட்டவங்களுடைய நாலேஜ் வந்து மிகவும் வந்து மோசமான ஒரு நிலைக்கு நம்மள வந்து தள்ளிவிடும் இல்லையா? இதை நாம தமிழ்நாட்டிலேயே கூட இந்த கலாச்சாரத்தை பற்றி நம்ம கண்டிப்பா பார்த்துட்டுதான் இருக்கோம் இல்லையா? சோ எப்பயோ முன்னாடி கூட பார்த்திருக்கோம். கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்களும் உண்டு இல்லையா? அதுக்கு மேடை போட்டு நம்ம வந்து பேச்சு பேசுபவர்களும் உண்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாமே நம்ம உண்டு. உண்மையிலே அவர்கள் வந்து கடவுள் மேல அவங்களுக்கு எந்த ஒரு இது கிடையாது. சில பேர் வந்து அவங்களுடைய சூழ்நிலையை வந்து தற்பாதுகாப்பு சொல்றதுக்காக எதை வேணாலும் மேடையில பேசிடுவாங்க. ஆனா பிற்காலத்துல வந்து அவங்க வந்து அவங்களுடைய இது பாதுகாப்பு ரட்சிக்கப்படணும்ன்றதுக்காக தான் இத்தகைய செயல்கள் செய்யப்படும். ப்ராப்பர்ட்டி ரட்சிக்கப்படணும், பவர், பொசிஷன், இதுக்காக தான் இதெல்லாமே செய்யறாங்க. ஆனா அதாவது நம்ம படிப்பு அறிவில்லாத பாமரர்கள் வந்து அதை உண்மை என்று நம்பி அதன் பின்னாடியே ஓடக்கூடிய தன்மையை வந்து அந்த அளவுக்கு நம்மள வந்து அவங்க வந்து மனசளவுல வந்து அஃபெக்ட் பண்ணும் அவங்களுடைய வார்த்தைகள். அதனால எதையுமே நம்ம கண்ணால ஆவித்தியில இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, எஸ் அவங்க சொல்றது கரெக்ட் தானே அப்படின்ற ஒரு நம்ம ஒரு ஜஸ்டிபிகேஷனுக்கே வந்துருவோம் இல்லையா? நியாயமா அதுதான் அவங்க சொல்றது நியாயம்தான், கரெக்ட் தான். கடவுள் இருக்காருன்னா ஏன் அவர் எங்களை காப்பாத்தல? சோ ஏன் இப்படி இருக்காரு? அவர் கல்லாதான் இருப்பாரா? இப்படி எல்லாமே வந்து கண்டிப்பா பேசக்கூடியதுக்கு எல்லாத்துக்குமே
ஆமாம் போடக்கூடிய ஜனங்களும் உண்டு இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு நிலையிலும் உண்டு. சோ அவங்களால வரக்கூடிய டேஞ்சரஸ் வந்து அந்த ஆவித்யில மட்டும் வரக்கூடிய டேஞ்சரை விட இன்னும் மோசமானது என்று பிரபுபாதர் வந்து இந்த ஸ்லோகத்தினுடைய நிறைய ஓமை அழகா ஒண்ணு வந்து பாம்பின் மீது அலங்கரிக்கப்பட்ட நகை இல்ல அலங்கரிக்கப்பட்ட நகையோடு இருக்கக்கூடிய பாம்பு அத வந்து சொல்லியிருக்காரு. இன்னொன்னு வந்து டெட் பாடியை வந்து அதாவது அந்த பாடியில மரணத்தை பிறகு இந்த உடலுக்கு அலங்காரம் பண்ணி ஊர்வலமா எடுத்துட்டு போறாங்க இல்லையா, அதற்கு சமமானது. அப்படிப்பட்ட ஒரு ஞானம், அத ஞானம் என்று சொல்லக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு பகுத்தறிவு இல்லையா? ஏன்னா எல்லாமே ஸ்பெகுலேஷன் தான். ஸ்பெகுலேஷன்னா நம்ம கற்பனையுடைய யூகங்களை அமைத்து நாம் எப்படி அதை புரிந்து கொள்கின்றோமோ அதுவே வந்து பகுத்தறிவாக அடுத்தவர்களுக்கும் நாம் உபதேசிக்கிறது இல்லையா? அந்த மாதிரி ஒரு செயல் வந்து மிக மிக மோசமான, இன்னும் மோசமான நிலைக்கு வந்து ஒருவரை வந்து அழைத்து சென்று விடும். சோ இந்த மந்த்ரா என்ன சொல்லுதுனாக்கா 2 விதமான நிலைகளை வந்து இந்த இடத்துல கம்பேர் பண்றது இல்லையா? அதாவது ஒப்புமை பார்க்கறது, வித்யை ஆவித்யை இந்த இரண்டுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பற்றி படிக்கிறது தான் இந்த மந்திரம். சோ ஆவித்யை என்பது அஞ்ஞானம் இல்லையா? அது கண்டிப்பா அது நமக்கு பெரிய ஆபத்துலதான் கொண்டு போய் விடும். ஆனா வித்யை என்ற பெயர்ல வந்து நாம இப்ப படிக்கிறோம் இல்லையா, ஏட்டுக்கல்வி எல்லாமே. ஏட்டுக்கல்வியில எங்கேயாவது நம்மளை பத்தி அதாவது நம்முடைய உண்மையான நிலையை பற்றி எங்கேயாவது எடுத்துரைக்கிறார்களா? கண்டிப்பா கிடையாது. நாம் ஒரு ஆத்மா, உடல், இதை பற்றியான ஞானத்தை வந்து எந்த ஒரு ஏட்டுக்கல்வியிலுமே எங்கேயுமே கிடையாது. நம்ம இந்தியா மாத்திரம் கிடையாது, இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இல்லையா? எந்த கண்ட்ரிக்கு எந்த தேசத்துக்கு போனாலுமே அது கிடையாது. எல்லாமே அந்தந்த பௌதிக முன்னேற்றத்துக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம படிக்கிறோம். நம்ம பையனை டாக்டர் ஆக்கலாமா, இன்ஜினியர் ஆக்கலாமா, வக்கீல் ஆக்கலாமா, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆக்கலாமா இல்லையா? அதனால என்ன அவன் அர்ன் பண்ணுவான், எந்த மாதிரியான வரன் வரும், எந்த மாதிரியான வாழ்க்கையை அவன் வந்து நடத்தி செல்வான், இதுதான் நம்ம பாக்குறோமே தவிர அவனுடைய ஃபியூச்சர் லைஃப் எப்படி அமையணும், அவன் எப்ப நிம்மதியா வந்து வாழ்வான், எப்படி எதை செய்தாலும் அவன் நிம்மதியாக இருப்பான், இப்படி எல்லாம் நம்ம அலசி ஆராயக்கூடியவர்களே கிடையாது இல்லையா? வெறுமனே பௌதீக முன்னேற்றத்துல இருந்து அந்த கோணத்துல இருந்து நம்ம வந்து எப்படியெல்லாம் அவனை வந்து முன்னேற்ற பாதைக்கு நம்ம இட்டு செல்ல முடியும், அதற்குதான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், 100 out of 100 எடுக்கணும் இல்லையா? இதெல்லாம் தான் நம்முடைய குறிக்கோளாக நம்ம செய்யணும். எங்கேயாவது பக்திக்கு நாம வந்து முக்கியத்துவத்தை கொடுத்து நாம வந்து டெய்லி நம்ம செஞ்சு சொல்லியிருக்கோமா நம்ம பிள்ளைகளுக்கு? கண்டிப்பா கிடையாது. இப்போ நம்ம பகவத்கீதை வந்த பிறகு வேணா நம்ம மாற்றத்தை வந்து எடுத்து வந்திருக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி அது ஒரு 5% தான் இருப்பாங்க. 95% நம்ம எல்லாருமே ரஜோகுணத்துல தான் இயங்குறவங்க. அந்த ரஜோகுணத்துல வந்து எப்பவுமே பௌதீக லாபம் இல்லையா, எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இதுதான் பார்ப்போம் நம்ம. அடுத்து வந்து சோசியலிசம் பார்ப்போம் இல்லையா, சமுதாய அதாவது பாத்தீங்கன்னாக்கா பொது உடைமைவாதி. அடுத்து வந்து பொலிட்டிக்கல் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம அரசியல்வாதி அந்த தன்மை, இதுல எல்லாம் தான் நம்மளுடைய இது. ஸோ அதுல போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்முடைய செல்வ வளமும் நமக்கு பெருக்கணும். இதுதான் நம்முடைய தேவைகளாக. பணம் இருந்தா நம்ம எதை வேணாலும் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தோட தான் நம்ம பிள்ளைகளையே நம்ம வந்து எவ்வளவு சம்பாதிப்பான் ஸோ அப்படிங்கிறதா மெயின் குறியா பாக்குறோம். இப்ப நம்ம இருக்கக்கூடிய இந்த ஜெனரேஷன்ஸ்லயே பார்க்கும்பொழுது கூட இப்போ பிராமின்ஸ் எல்லாமே அவங்களுடைய பிள்ளைகளை எல்லாமே நல்ல எஜுகேஷன் பண்ணி அவங்களெல்லாம் வரையுமே வந்து சோ நல்ல ஒரு வேலைக்கு போகணும் தான் எதிர்பார்க்கறாங்களே தவிர யாரும் கோயிலுக்கு சென்று பூஜை புனஸ்காரங்கள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட வந்து வேத சாஸ்திரங்களை படிக்க வைக்கிறது வந்து இப்ப ரீசெண்டா வேணா ஜாஸ்தியா இருக்கலாமே ஒழிய முன்னாடி எல்லாம் வேத பாடசாலைகள் எல்லாமே அனுப்புறது வந்து மிக மிக குறைவாகிவிட்டது. சோ வேத மந்திரங்கள் உச்சாடம், ஏன்னா அந்த செயல் புரிவதால் வரக்கூடிய வருமானம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பா போதுறது கிடையாது. ஏன்னா நமக்கு கூட தாராளமான மனசு கிடையாது அவங்களுக்கு கொடுக்கணும்ன்றதுக்கு இல்லையா? சோ நாம பூஜைகள் ஹோமங்கள் எல்லாம் பண்ணிட்டா கூட எதுக்கு அவளுக்கு இவ்வளவு கொடுக்கணும், இவ்வளவு சார்ஜஸ் பண்றா அப்படின்னு தான் நமக்கு வரும். சோ நம்மளும் வந்து அந்த காலகட்டத்துல அப்படி கிடையாது. பிராமின்ஸ் அதாவது அவங்க எல்லாருமே பாதுகாக்கப்பட்டார்கள். பிராமின்ஸ் அவங்களுக்கு தேவையானது எல்லாமே, அதாவது சத்திரியனாக இருக்கிறவனும் சரி வைசியனாக இருக்கிறவங்களும் வந்து அவங்களுக்கு தேவையானது எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வருமானத்தை பற்றி கவலை இல்லாம இருந்தது. ஆனா இப்போ அவங்களுக்கு போதுமான வருமானம் கிடையாது. அதனால அவங்க இப்படி டைவர்ட் ஆயிட்டாங்க. நமக்கும் அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடிய பிராட் மைண்டும் கிடையாது. 2 நிலைகள் உண்டு. அத்தகைய சூழலில் தான் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். So this mantra of Sri Upanishad, Isho Upanishad is more applicable today than in any time in the past. இது கரெக்ட் தான். ஸோ நான் எனக்கு புத்தி தெரிஞ்சப்ப கூட ஒரு 10 வயசு அப்ப கூட பார்த்திருக்கேன். அப்பெல்லாம் பக்தி நிறைய, மார்கழி மாசம் 30 நாள் எழுந்து இல்லையா
அந்த மாட்டு சாணத்துல இந்த அதாவது பூசணிக்காவுடைய பூ அழகா வச்சு அது வெளியில வந்து பாத்தீங்கன்னாக்கா 2 பக்கம் வந்து விளக்கு வச்சு இல்லையா 5 மணிக்கெல்லாம் குளிச்சு கோயிலுக்கு போய் இதெல்லாம் ஈவன் நானும் போயிருக்கேன். ஆனா இப்ப நான் போறேன்னா கிடையவே கிடையாது. சோ அதாவது எவ்வளவு முன்னேற்றங்கள் இல்லையா, எவ்வளவு சோம்பேறித்தனம். நம்ம ராதிகா மாதாஜி சொன்ன மாதிரி இல்லையா, எல்லாத்தையுமே நம்ம ஆன் த டோர் அப்படிதான் நம்ம அப்படி ஆயிட்டோம் நம்ம. அந்த மாதிரி ஒரு நிலைக்கு மாடர்ன் சிவிலைசேஷன் முன்னத்தை விட 20-30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்ப இருக்கக்கூடிய கலாச்சாரம் வந்து மிக மிக மோசமானது. இந்த அளவுக்கு கரெக்டா இல்ல. அப்பெல்லாம் பசுமாடுகள் இருந்தது, பால் கறந்து கொடுப்பாங்க. இப்ப பசுமாடையே நம்ம பார்க்க முடியாது, பேக்கெட் பால் தான் பாக்குறோம் நம்ம இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு நிலை. சோ அந்த மாதிரி ஒரு பிசிக்கல் ஒர்க், ஸோ பிசிக்கல் ஒர்க் நிறையவே செஞ்சிருக்கோம். ஆனா இப்ப பிசிக்கல் ஒர்க் ரொம்ப ரொம்ப கம்மி, உட்கார்ந்த இடத்துல இருந்து. அதனாலதான் எல்லா வியாதிகளுமே நமக்கு வருது. We are very modernized. Modern civilization has advanced considerably in the field of mass education. But the result is that people are more unhappy than ever. இது 100% truth actually. சிறு பிராயத்துல அவ்வளவு சாட்டிஸ்பாக்சன் இருந்தது. எல்லாருமே ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுவோம் இல்லையா. பாட்டி வந்து அதாவது சாதமும் குழம்பும் கலைச்சி எல்லாருக்கும் ஒரு உருண்டை பண்ணி அந்த கையில வச்சாக்கா அதை வாங்கி நீட்டா சாப்பிடுவோம் இல்லையா. ஆனா இப்ப அப்படி மாதிரி குடுக்கறதுக்கும் பாட்டி உட்கார்ந்து இருந்தா கூட பேரன் பிள்ளைகள் யாருமே வந்து இல்ல, ரெடி கிடையாது இல்லையா. நம்ம கையால எடுத்து சாப்பிடுறது அது அந்த அந்த பர்மிஷனுமே வந்து நம்ம பண்றது எல்லாம் நம்ம ஊட்டி நம்மளுடைய அடமன்ஸையும் சேர்த்து அவங்களுக்கும் சேர்த்து வருது இல்லையா. குழந்தைங்களுக்கு ஊட்டவே கூடாது. ஆஃப்டர் அ இயர் அவங்கள வந்து உட்கார வச்சு நம்ம எத்தனை வயசு வரைக்கும் நம்ம ஊட்டிகிட்டே இருக்கோமோ அத்தனை அளவுக்கு வந்து அந்த குழந்தை வந்து ரொம்ப அடமெண்டா தான் இருக்கும். ஸோ தன்னுடைய இந்த விரல்கள் எல்லாமே சக்திகள் உண்டு, பவர்ஸ் இல்லையா. இது எல்லாமே பஞ்சமகாபூதங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தான். யோக பயிற்சியில வந்து கண்டிப்பா அதை சொல்லி கொடுப்பாங்க. இந்த ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு அப்பதான் அந்த குழந்தை வந்து சுயமா நிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே. நம்ம அப்பா அம்மா எல்லாம் அப்படிதான் பண்ணாங்க. இவந்தோ நம்ம அம்மா வீட்டுல அதாவது ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தா கூட உட்கார்ந்து பழக்கி ஊட்டவில்லை. நம்ம பிளேட்ல போட்டு கொடுத்தா உட்காந்து சாப்பிடணும், அப்படிதான் நம்மள பழக்கினாங்க. ஆனா இப்போ ஒர்க்கிங் பீப்புளா இருந்தாலுமே வந்து ஸ்பூனை எடுத்துட்டு நம்ம வந்து குழந்தைக்கு கையில கூட இல்ல மத்தாஜி, ஸ்பூன்ல சாப்பிடணும். ஆமா அப்படிதான். அந்த மாதிரி ஆயிடுது இல்லையா. இப்போ ரொம்ப எவ்வளவு நம்ம வந்து அப்கிரேடட் ourselves. ஹரே கிருஷ்ணா பிரபு. செல்லு கொடுத்துறாங்க பிரபு மாதாஜி, எல்லா வீட்டையும் செல்லு கொடுத்துட்டு ஊட்டிடுறாங்க, வேற ஒண்ணும் பண்றது இல்ல. 2 பேரும் ஆக்சுவலி கரெக்ட். டில் 5 years வரைக்குமே ஃபுல், அதாவது ஒவ்வொரு ஆர்கனுமே வந்து ஃபுல்லா வளர்ச்சி அடையிறது வந்து ஐ திங்க் சங்கீதா மாதாஜி இஸ் தேர். ஐ எம் நாட் எ டாக்டர் பட் ஐ ஹவ் ஹர்ட் ஃப்ரம் எ டாக்டர். டில் 5 years வரைக்குமே எல்லாமே வந்து வளர்ச்சி அடையுமா. அது வரைக்குமே இந்த டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடிய இந்த வஸ்துக்கள் எல்லாம் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த 5 yearsக்கு மேல தட் இஸ் இட்ஸ் ஒன்லி த எக்ஸ்பான்ஷன் தான் இல்லையா. அப்படின்னா வளர்ச்சி ஹைட் ஆயிட்டே தான் போயுமே ஒழிய உள்ளுக்குள்ள இந்த மூளை வளர்ச்சி எல்லாமே வந்து அப் டு 5 years வரைக்குமே இருக்கும். அந்த 5 years வரைக்கும் நம்ம இந்த டிவி பார்க்க விடுறது, இந்த போனை நோண்டுறது, கேம் ஆட விடுறது, இதெல்லாம் நம்ம கண்டிப்பா தட் ஹேஸ் மோர் இம்பாக்ட் ஃபார் த கிட்ஸ்ன்னு சொல்றாங்க. ஆனா இப்ப இருக்க ஜெனரேஷன் வந்து அவங்கள சைலண்டா அவங்க சாப்பிட்றதே தெரியாம சாப்பிட வைக்கணுன்றதுக்காக என்ன பண்றோம், அவங்க கையில போனை கொடுத்துட்டு விட்டுறோம். நம்ம 5 நிமிஷத்துல முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் வந்து போனை வாங்கிட்டு நம்ம அவங்களை விட்டுட்டு போயிடுறோம். ஆனா அவங்களுக்கு அந்த வாங்கிட்டு போன அந்த போன் மேதான் ஞாபகம் ஒழிய சாப்பிட்டோமா அது. ஸோ வாட் எவர் வி ஈட், நம்ம சாப்பிட்றது வந்து நம்ம அதை உணர்ந்து சாப்பிடணும். அந்த சாப்பாடை வந்து என்ன சாப்பிட்றோம்னு தெரிஞ்சுட்டு சாப்பிடணும். இல்லைன்னா போனை கையில வச்சுட்டு நோண்டிக்கிட்டு இப்படி சாப்பிட்றது இதான் பாக்குறது. ஈவன் க்ரோன் கிட்ஸ் கூட அதுதான் பண்றாங்க இல்லையா. போன் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் போன் இல்லை என்ற மாதிரி ஆயிடுச்சுப்போம் இல்லையா. சோ அப்படி த ரிசல்ட் இஸ் தட் நம்ம இவன் நானும் பேசிட்டே இருக்கேன், என்னுடைய பிள்ளைகள் கூட பாத்தீங்கன்னா போனோட தான் சுத்திட்டு இருக்காங்க, நானும் திட்டின்னு தான் இருப்பேன். சோ ஆனா அது எவ்வளவு தூரத்துக்கு மைண்ட்ல ஏத்துக்கிறாங்கன்றதே தெரியல நமக்கு. ஏன்னா எல்லாமே இந்த என்விரான்மெண்டே அப்படி ஆயிடுச்சு. கண்டிப்பா இந்த வார்த்தைகள் பிரபுபாதர் எழுதி இருக்கிறது 100% வந்து நம்ம 100 இல்ல 200% வந்து நம்ம வந்து எஸ் தான் சொல்லணும். The result is that people are more unhappy. இப்ப நமக்கு நிறைய அதிருப்தி இல்லையா than ever before because of the stress placed on the material advancement. ரொம்ப அற்புதமான வார்த்தைகள் இது எல்லாமே இல்லையா. பௌதீக முன்னேற்றத்தினால நான் முன்னேறணும், நீ முன்னேறணும் இல்லையா. இவ்வளவு வந்ததா அவ்வளவு வந்ததா, ஒரு வீடு வாங்கணுமா 2 வீடு வாங்கணுமா, இப்படிதான் எவ்வளவு பேங்க் பேலன்ஸ், இப்படிதான் நம்முடைய வாழ்க்கை நெறி வந்து போயிட்டு இருக்கு. ஆனா
எந்த அளவுக்கு நாம அந்த பௌதிகத்தின் தரப்புல போயிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆன்மீகத்திலிருந்து நம்ம விலகி போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். சோ கடவுள் ஒருத்தர் இருக்கார், அவருடைய உண்மையான நிலை அப்படின்னா த பொசிஷன் ஆஃப் த காட் என்னன்றதே ஒண்ணுமே தெரியாது நமக்கு. இஸ் சுப்ரீம், நம்மள படைச்சவரே அவர்தான், இது எல்லாமே அவருடையதுதான், அவர் தான் பரம உரிமையாளர். இத பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்க கூடிய அந்த ஞானமும் இல்லை, டைமும் கிடையாது. அதுதான் நம்ம பண்ணக்கூடியது. ஆஸ் பர் வித்யா இஸ் கன்சர்ன். ஃபர்ஸ்ட் மந்த்ரா படிச்சிருக்கோம் இல்லையா? நம்ம ஃபர்ஸ்ட் மந்த்ரா படிச்சோமா இல்லையா? ஃபர்ஸ்ட் மந்த்ரா யாராவது சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. மந்த்ரா 1 பூர்ணமதாத மாதாஜி. நோ ஈஷாவாஸ்யம் ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்சா ஜகத்யாம் ஜகத்தேன தெக்தேன புஞ்சீதா மா வ்ரதா கஷ்ய ஸ்விதம் தனம். அதாவது எதெல்லாம் அசைகின்றது அசையாதது எல்லாமே பகவானாலதான் கட்டுப்படுத்தப்படுகின்றது. அதுவும் பகவான் தான் அதை அவர் தான் பரம உரிமையாளரும் கூட. One should therefore accept only those things. அதாவது அதனால யார் ஒருத்தருமே அவருக்கு உரித்தான அந்த கோட்டாவை மட்டும்தான் அவர் எடுத்துக்கணும். இன்னும் மீதம் இருக்கிறதெல்லாம் அது இன்னொருத்தருது அப்படிங்கறத புரிஞ்சுக்கக்கூடிய பக்குவமும் நமக்கு வரணும். ஆனாலும் இன்னொருத்தருது போய் நம்ம அபகரிக்க நினைக்க கூடாது. So therefore accept only those things necessary for himself. வாழ்க்கை நெறிக்கு நமக்கு என்ன தேவையோ அதுக்காக மட்டும்தான் நம்ம பேசிக் நீட்ஸ் மட்டும்தான் பாடுபடணும். நிறைய சேர்த்து வச்சுக்கணும்ன்ற அந்த போராட்டத்துக்கு நம்ம போகவே கூடாது. நிறைய அதாவது ஓடி ஓடி உழைக்கிறோம். அதுக்கப்புறம் வயசான காலத்துல இது இந்த எலாஸ்டிசிட்டி எல்லாம் போயிடுறது. அப்ப இந்த பாடியில இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாம் கண்ட்ரோலுக்கே வராது. அது ஏன்னா எல்லாம் எக்ஸ்ப்ளாய்டேஷன் தான். நைட்டு வேலை பண்றோம், நைட்டு 10 மணிக்கு தொடங்கினா காலையில 4 மணி வரைக்கும் வேலை பண்றோம். பிபிஓ இல்லையா? சாஃப்ட்வேர் பிபிஓஸ் பாத்தீங்கன்னாக்கா 24/7 வேலை செய்யுது. யூஎஸ் கிளைண்ட்ஸ்க்காக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்களுடைய இது பாத்தீங்கன்னாக்கா ஸ்லீப் டிஸார்டர், அவங்களுடைய ஹெல்த் எல்லாமே இம்பாக்ட் தான் இல்லையா? சோ வேலை வேணும்ன்றதுக்காக நாம என்ன பண்றோம், அந்த மாதிரி ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். சோ அந்த மாதிரி பேசிக் நீடு கூட இப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனா அது அப்படியே ஃபியூச்சர் அப்படியே கண்டினியூ பண்ணிடக்கூடாது. அட்லீஸ்ட் எமர்ஜென்சி நீடு போனா கூட அதுக்கப்புறம் அதை மாற்றிக்கொள்றதுக்கு முயற்சி பண்ணணும். நமக்கு போதுமன்ற மனசுதான் நமக்கு மெயினா வரணும் இல்லையா? தேவையானவற்றுக்கு நம்ம சம்பாதித்து கொண்டால் போறோம். நிறைய ஒரு 10 ஜெனரேஷனுக்கு தேவையானதை சம்பாதிச்சு வச்சுட்டு போகணும்ன்ற அவசியமே கிடையாது. எதுவுமே நம்ம பாதுகாக்க முடியாது, இதுதான் நிஜம். இருக்கிற வரைக்கும் எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு அருள் புரியட்டும். இருக்கிறத கொண்டு நம்ம நிம்மதியா இருக்கலாம், அவ்வளவுதான். அதுதான் பார்க்கணும். which are set aside as his quota. அவங்க கோட்டா ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கோட்டா உண்டு. நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு என்னென்ன கோட்டா இருக்கோ அது மட்டும்தான் நம்ம அனுபவிக்க முடியும். ஏன் ஏழையாக இருக்கின்றான் ஒருத்தன், ஏன் பணக்காரனா இருக்கான்னா அவனுடைய கர்ம பலன் அப்படி, இவனுடைய கர்ம பலன் அப்படி. முந்தைய ஜென்மத்துல நாம் என்ன செஞ்சிருப்போமோ அதற்கேற்ற. முந்தைய ஜென்மத்துல நம்ம கருமையா இருந்திருப்போம், எத்தனையோ பேரை அதாவது மோசம் பண்ணி நம்ம சம்பாதிச்சிருப்போம். அதனால இந்த சுச்சுவேஷன்ல ஏழையாக சிரமப்பட வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் வரும் இல்லையா? சோ இட்ஸ் எ சைக்கிள் எல்லாமே. அதனால யாரையுமே நம்ம நிந்திக்க கூடாது, கடவுளை நம்ம நிந்திக்கவே கூடாது. ஒரு அழகான ஒரு வீடியோ இவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. சோ அந்த வீடியோல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஆஸ் பர் த கர்மிக் ரியாக்ஷன்ஸ் ஒன்லி வி ஆர் சஃபரிங். இதை நாம ஆல்ரெடி படிச்சுன்னு தான் இருக்கோம். அண்ட் ஒன் ஷுட் நாட் அக்செப்ட் அதர் திங்ஸ். அப்படின்னா வேற எல்லாம் வேணும், நிறைய வேணும்னு சொல்லிட்டு அந்த ஆங்கரிங்கே இருக்கக்கூடாது. நோயிங் வெல், அவங்களுக்கு அது தெரியும், இது நமக்கு அது இது எல்லாமே எல்லாம் வல்ல இறைவனோடது, இது இன்னொருத்தருக்கு போக வேண்டிய கோட்டா. ஆனா அதை போய் நாம அபகரிக்க கூடாது. இப்ப நம்ம அபகரித்தால் அடுத்த ஜென்மத்தில் நம்ம கண்டிப்பா அதை ரிட்டர்ன் பண்ணிதான் ஆகும் இல்லையா? சோ கோட்டா இஸ் ஆல்வேஸ் most difficult because nobody can say okay this is my limit னு யாரும் சொல்லவே முடியாது. கிடையாது, அதுதான் கிடையாது. திஸ் இஸ் மை லிமிட்ன்றது ஒரு மனசுல வரணும் பிரபு, மனசுல வரணும். அதுதான் எஸ் யூ ஷுட் கெட் தட் ஆக்சுவலி. ஓகே, ஸோ வென் இனிஷியலி என்னுடைய பர்சனலாவே உங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணா இட்ஸ் வெரி க்ளோஸ் குரூப்ன்றனால சொல்றேன். ஐ யூஸ் டு பி, அதாவது வைராக்கியம் இருந்தது, நல்ல ஒரு பொசிஷன்ல உட்காரணும், அதாவது ஈவன் சாஃப்ட்வேர்ல நல்ல மேல மேல போகணும்னு நினைச்சவதான் நான். ஐ யூஸ் டு ஒர்க் ஹார்ட். அந்த எக்கனாமிக் டெவலப்மெண்ட் கண்டிப்பா எனக்கு அப்ளிகபிள் இருந்துச்சு. ஆனா எப்போ அந்த கடைசியில அந்த 2019 ஆஃப்டர் மை சன் மெட் வித் அன் ஆக்சிடென்ட், ஸோ ஆஃப்டர் தட் ஐ லாஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இன் த லைஃப் ஆல்சோ. ஐ காட் ஹேட்டட்னஸே வந்துருச்சு, விரக்தியே வந்துருச்சு லைஃப் மேல. எதுக்கு நான் இவ்வளவு சம்பாதிக்கணும், என்ன பண்ண போறேன் இவ்வளவு சம்பாதிச்சு, அப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு எனக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த சமயத்துல யாரோ இந்த ஃபிளையர் அனுப்பியிருந்தாங்க. ஸோ பகவத்கீதா 18 days ரொம்ப இஷ்டம் எனக்கு பகவத்கீதா படிக்கணும். ஆனா எனக்கு யாரும் கைட் பண்றவங்களே கிடையாது.
பிரபுபாதருடைய புக் வாங்கி வச்சு 2-3 வருஷம் வீட்டுல தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் புரட்டி பார்த்தேன், எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு அப்படின்னா என்னுடைய அது அஜ்ஞானம் அது இல்லையா. அதை பார்த்தோன்னே எல்லா லைன்ஸும் ஒரே மாதிரி தானே இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே வச்சுட்டேன் நான். ஆனா படிக்கும்பொழுது இப்ப நீங்க படிக்கும்போது ஒவ்வொரு வாட்டியும் படிச்சீங்கன்னாக்கா அதுல வந்து இன்னும் ஆழ்ந்த கருத்துக்கள் தான் கண்டிப்பா வரும் இல்லையா. அவருடைய நாலேஜை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு தான் கெப்பாசிட்டி கிடையாது, நமக்கு தான் அந்த அளவுக்கு ஞானம் கிடையாது, நாம ஆவித்தியில இருக்கோன்றது வந்து 100% தெரிய வந்தது. அதுக்கப்புறம் தான் இப்போ இந்த ஆபீஸ் மேனேஜ்மெண்ட்ல கூட நான் அவ்வளவு பெருசா மைண்ட் போட்டுக்கிறது கிடையாது. எதை வேணாலும் பகவான் கொடுப்பார், வள்ளி ஒரு கருவியா இருந்து செஞ்சுட்டு போலாம், அவ்வளவுதான். ரொம்ப டென்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறது இல்லை. ஸோ இந்த ஆப்ரேஷன்ஸ் கூட இப்ப பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப ஹெடேக். ஏதோ ஒரு கால் வந்தாலும் எங்க வீட்டுக்காருக்கு அவருக்கு எஸ்கலேஷன் கால்ஸ் பிடிக்காது அவருக்கு. ஆனா நான் எல்லா எஸ்கலேஷன் கால்ஸும் நான் தான் ஹேண்டில் பண்ணுவேன். ஸோ எங்கேயாவது இஷ்யூ வந்தாலும் இஷ்யூ ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இதெல்லாமே வந்து நான் ஹேண்டில் பண்றதுக்கு காரணமே பேசிக்கலி இது வந்து வெறும் கடமையாக தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு பக்கம் வந்து கண்டிப்பா நமக்கு வரணும்னு 10 பேருக்கு நம்ம சொல்றோம், அதை அப்படியே நாம எடுத்துக்கணும்ன்ற அந்த சுபாவத்தை வந்து நான் வளர்க்க ஆரம்பிச்சேன். அதனால எவ்வளவு வந்தாலுமே மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனசு வந்துச்சு. ஸோ அதனால இப்ப அந்த ஸ்ட்ரீம்லைன் பண்ணி ரொம்ப, அதாவது டெய்லி பாத்தீங்கன்னா காலையில இருந்து மேபி இந்த ஜூன் ஜூலைல எல்லாம் நான் ஃபுல்லி என்கேஜ் வித் கால்ஸ். காலையில போன் எடுத்தேன்னா சாயங்காலம் நைட் 8-9 மணிக்கு கூட கால், எனி டைம் எஸ்கலேஷன் எங்க இருந்து வேணாலும் வரும். ஆனா இப்ப அந்த ஆபரேஷன்ஸை வந்து ஒரு 15-20 பேர் வேலை பண்றவங்கள ஸ்ட்ரீம்லைன் பண்ணி அவங்கவுங்க வேலை செய்யற மாதிரி பண்ணி விட்டேன். ஸோ அப்படி முதல்ல ரொம்ப சிரமப்பட்டேன். அப்படின்னா ஹார்ட் ஒர்க்கிங் வேற பண்ண வேண்டியிருந்துச்சு. எனக்கு இந்த ஆபரேஷன்ஸ் எல்லாம் ரன் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஆனாலும் அதெல்லாம் செய்ய முடிஞ்சது எல்லாமே அவர் தான் செய்ய வச்சார். அந்த கான்பிடன்ஸ் எல்லாம் வல்ல இறைவன் மீது கான்பிடன்ஸ், அவ்வளவுதான். ஸோ அந்த கான்பிடன்ஸ் இருந்தா ஆட்டோமேட்டிக்லி நாம எதுவுமே பண்ணல இந்த இடத்துல, கிரேட் கிடையாது. வி ஆர் ஒன்லி சவ்யசாஷின். ஆக்சுவலி இந்த சவ்யசாஷினா இருந்துதான், வெறுமனே கருவியாக இருந்து மட்டும்தான் நம்ம செயல்படணும். கருவியாக இருந்து செயல்பட்டாலே போரும். அப்ப நமக்கு அந்த செல்ஃப் கண்டெய்ன்மெண்ட் வந்து தானா வந்து சேர்ந்துரும். ஸோ செல்ஃப் கண்டெய்ன்மெண்ட் கண்டிப்பா நமக்கு தேவை. பௌதிகத்துல நம்ம எவ்வளவு கோடிகள் லட்சங்கள் ஆயிரங்கள் பார்த்தாலும் கூட அது எல்லாம் நாம எவ்வளவுமே நம்ம உபயோகப்படுத்த முடியாது. அதாவது ஒரு பிடி சாதம் தான் நம்மளால சாப்பிட முடியும் இல்லையா. அப்படி இருக்கும்போது நம்முடைய பேசிக் நீட்ஸ் என்னவோ அது மட்டுமே நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு போனாலே போறோம். தட் வில் பி மோர் தென் சஃபிஷியன்ட். அப்புறம் நம்ம இதை வந்து செய்யறது கூட இப்போ வந்து 10 பேருக்கு நம்ம வந்து ஒரு வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உதவுது இல்லையா. இந்த சென்ஸ் ஒன்லி ஐ வில் டு. ஸோ இவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சேலரி கொடுக்கறதுக்கான வாய்ப்பை பகவானே நீ கொடுத்துருக்க. ஸோ இதை கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகிறதுக்கான அந்த இதை வந்து வழியை மட்டும் நீ நடத்தி கொடு, அவ்வளவுதான். ஏன்னா எல்லாருடைய ஜீவன்கள் எல்லாமே இங்க இருக்கு. ஒரு 25-30 பீப்புளுக்கு வந்து நம்ம வந்து சேலரி கொடுக்குறோம்னா அந்த சேலரிக்கு கண்டிப்பா நம்ம வந்து சம்பாதிக்கணும் இல்லையா. அவங்க செய்யக்கூடிய செயல்களுக்கு நம்ம கண்டிப்பா கொடுத்தாகணும். வி ஆர் எம்ப்ளாய்டு, அதனால அது பண்ணணும். அந்த ஒரு செயலுக்கு மட்டுமாவது எனக்கு வழி நடத்துறது வந்து உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு விட்டுடுவேன் நான். ஸோ அந்த மாதிரி லீவ் எவ்ரிதிங் ஆன் ஹிம் அண்ட் புட் யுவர் எஃபர்ட்ஸ் ஆஸ் பர் ஹிஸ் கைடன்ஸ். அந்த ஒரு பக்குவத்தை வந்து நம்ம எடுத்துட்டு வரணும். ஐ எம் ஏபிள் டு சி. அப்ப எப்படி டென்ஷன் ஆயிட்டு இருந்தோம், இப்ப டென்ஷன் இல்லாம வந்து அது வந்து கொஞ்சம் ஆங்ஸைட்டி இருக்கும், கொஞ்சமா வரும். எப்பயாவது ஒரு இஷ்யூ மேஜரா வரும்பொழுது அதுக்கப்புறம் அதை வந்து கூலா யோசிச்சு நம்ம வந்து அதை வந்து எடுத்துட்டு போகலாம். ஸோ அந்த ஒரு பக்குவத்தை மட்டும்தான் கொடுக்கணும். அண்ட் ஐ எம் வெரி மச் தேங்க்ஃபுல் ஃபார் ஆல் திஸ் அசோசியேஷன் டு NND பிரபுஜி தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம். ஏன்னா அவர் என் மேல கான்பிடன்ஸ் வைக்காம இதை நீ ப்ரீச் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வித்தின் a day ஒன்லி 18 சாப்டர்ஸ் உட்காந்து படிச்சு இந்த 18 days ஃபர்ஸ்ட் 18 days ரொம்ப ரொம்ப, அதாவது எப்படி அப்ப தமிழ் கூட இவ்வளவு பர்ஃபெக்ட் வராது. ஸோ இங்கிலீஷ் தான் நிறைய வரும். ஏன்னா ஐ யூஸ் டு ஸ்பீக் தெலுங்கு ஒன்லி இன் ஹோம். அதனால தமிழ் ப்ரொனன்சியேஷன் அவ்வளவு பர்ஃபெக்ட் வராது. ஆனா இப்போ அந்த அளவுக்கு பேசுறதுக்கு இந்த வாய்ப்பெல்லாம் கொடுத்தது எல்லாமே அவருடைய கருணை தான். பிகாஸ் ஆஃப் ஹிஸ் மர்சி ஒன்லி. அண்ட் it has been referred by பிரேமா மாதாஜி ஆல்சோ. ஓகே. ஸோ அது மாதிரி ஃபர்ஸ்ட் தெலுங்குன்றனால தெலுங்கு தான் கொடுத்தாங்க. எனக்கு தெலுங்கு எழுத படிக்க வராதுன்றதுனால ஐ டுக் த தமிழ் ஆக்சுவலி. அந்த மாதிரி நம்ம வி ஷுட் ஹாவ் எ செல்ஃப் கண்டெய்ன்மெண்ட் வேணும் நமக்கு வாழ்க்கையில. செல்ஃப் கண்டெய்ன்மெண்ட் இல்லைன்னா நமக்கு ஆசைகளை வந்து நம்ம பெருக்கிக் கொண்டே, பௌதிக ஆசைகள் சில சமயத்துல திருப்பி என்னக்கே மண்டையில அடிச்சுக்கிற மாதிரி நானே சொல்லிக்குவேன். எஸ் இது ஒன் வே ஐ ஷுட் பி தேங்க்ஃபுல் டு ஆல் ஆஃப் யூ. ஏன்னா நீங்க எல்லாரும் கேட்கறதுக்கு உட்கார்ந்து இருக்கிறதுனால சொல்றதுக்காக ஒரு வாய்ப்பு கிடைச்சது இல்லையா. சோ இந்த வாய்ப்பை வந்து உபயோகப்படுத்தும் பொழுது, அடுத்தவங்களுக்கு சொல்லும் பொழுது, நீ அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்றதை விட
முதல்ல நீ ஃபாலோ பண்ணு அப்படின்னு நானே உள்ளுக்குள்ள சொல்லிக்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் நிறைய இடங்கள்ல சுச்சுவேஷன் வரும்பொழுது இம்மிடியட்டா நான் அதை வந்து அட்டென்ட் பண்ணுவேன். நான் அந்த மாதிரிதான் செயல்படுவேன். ஸோ இதை அடுத்தவங்களுக்கு சொல்றதுனால பெனிஃபிட் நமக்கு கூட இருக்கு அப்படிங்கறது வந்து இதெல்லாம் புரியறதுக்கான காரணம் வந்து இந்த பாதையில வந்த பிறகுதான். இந்த பாதையில வரலன்னா 100% நான் இந்நேரத்துக்கு ஒரு சுகர் பிபி பேஷண்டாவோ ஏதோ ஒரு பேஷண்டாவோ இருந்திருப்பேன். நான் அந்த அளவுக்கு டென்ஷனோட உட்கார்ந்து இருந்திருப்பேன். ஸோ ஐ ஷுட் சே தேங்க்ஸ் ஃபார் NND பிரபுஜி, ஸ்ரீலா பிரபுபாதா மிஷன் அண்ட் தென் அவர் குரு மகாராஜ் அண்ட் கிருஷ்ணாக்கும் வந்து ராதா கோவிந்தாக்கும் அநேக கடமை, அதாவது நன்றி கடனை பட்டிருக்கின்றேன் நான். ஸோ அது மாதிரி வித்யை இந்த இதுதான் ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரெஸ் பிளேஸ்ட் ஆன் த மெட்டீரியல் அட்வான்ஸ்மெண்ட். இது ரொம்ப முக்கியமானது, எல்லாருக்குமே உண்டு இல்லையா? சோ அடுத்தவங்களோட கம்பேரிஷன் என்பது வரும். நாம கம்பேர் பண்ணலனாலும் நம்மளை பத்தி கம்பேர் பண்ணுவாங்க. சோ அதனால நாம அதுல வந்து போய் மாட்டிக்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸும் வரும் இல்லையா? as far as வித்யா இஸ் கன்சர்ன், ஃபர்ஸ்ட் மந்த்ரா இப்பதான் படிச்சோம். நமக்குன்னு எல்லாருக்குமே கோட்டா, அந்த கோட்டாவை தாண்டி நம்ம போவே கூடாது. சோ அது இன்னொருத்தருது இஸ் அதாவது எல்லாமே எல்லாம் வல்ல இறைவனோட தான். ஆனா நமக்குன்னு பகவான் இந்த கோட்டா கொடுத்திருக்கார். அதை கொண்டு நாம வந்து திருப்தி அடைய வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். the more man forgets this fact of life, இதை யார் மறந்துடுறாங்களோ அவங்க வந்து அறியாமையில இன்னும் கீழே தள்ளப்படுகிறார்கள். சோ காட்லெஸ் சிவிலைசேஷன் தான் இப்ப போயிட்டு இருக்கிறது. ஐ திங்க் ராமா அயோத்தியா டெம்பிளுடைய இந்த ஓப்பனிங் செரமனி வந்து நிறைய பேர் வீட்டுல வந்து, அதாவது there is a invoking of the spiritual இருக்கு இல்லையா? எல்லாருமே ஒட்டுமொத்தமா வந்து தேசமே வந்து அன்னைக்கு வந்து எவ்ரிவன் has invited God to their home இல்லையா? பகவானை வந்து வீட்டுக்கு அழைச்சிருந்தாங்க நிறைய பேர் வீட்டுல. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து பகவானா வந்து கொடுத்தாதான் ஒழிய நமக்கு வந்து கண்டிப்பா வராது. ஸோ அட்வான்ஸ்மெண்ட் ஆஃப் எஜுகேஷன் நாம படிக்கிறோம் இல்லையா? டாக்டர், என்ஜினியர் எல்லாம் படிக்கிறோம். ஆனா அதுல எங்கேயுமே இந்த ஸ்பிரிச்சுவலை பத்தியான ஒரு இதுவே எங்கேயுமே எஜுகேஷனே கிடையாது. இதெல்லாம் நமக்கு சிறு பிராயத்திலே, இவந்தோ நம்ம பரத கண்டம் பரத தேசம் என்பது கல்ச்சர் இல்லையா? நம்ம கலாச்சாரத்திலே வந்து மேன்மையுடைய ஒரு கலாச்சாரத்துல நம்ம எல்லாருமே பிறந்திருக்கிறோம். சோ பகவத்கீதையும் இந்த புண்ணிய பூமியில் தான் பேசப்பட்டது பகவானால். இவ்வளவு இருந்தும் பகவத்கீதையினுடைய மகிமையை பற்றி தெரிஞ்சிருந்தோம். எந்த எஜுகேஷன் சிஸ்டம்லயுமே பகவத்கீதை கிடையாது. இப்ப ரீசெண்டா ஐ திங்க் இதுல சிபிஎஸ்இ சிலபஸ்ல வந்து பகவத்கீதை வந்து கொடுத்துருக்காங்க. நாம எல்லாம் கூட கிறிஸ்டியன் மிஷனரி ஸ்கூல்ல படிக்கும்போது மாரல் சயின்ஸ்ன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க இல்லையா? மாரல் சயின்ஸை வேணா நான் படிச்சிருக்கேன். ஆனா அதே வந்து நம்ம கலாச்சாரத்துல இருக்கக்கூடிய பகவத்கீதை irrespective ஆஃப் ரிலிஜனிட்டிஸ் இல்லையா? யாருமே வந்து இதை வாசிங்க அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு எப்பவுமே எடுத்துரைக்கவே இல்லை. சோ நாம வளர்ந்து வளர்ந்து படிச்சவங்களா இருந்தாலும் ஒருவேளை பகவத்கீதை பத்தி ஓரளவுக்கு நமக்கு தெரிய ஒருமை ஒழிய இல்லைன்னா கண்டிப்பா நமக்கு தெரிய வரவே வராது. ஆஃப் தி டிஃபரெண்ட் கிளாஸஸ் ஆஃப் men, கர்மிகள் இல்லையா, ஞானிகள், யோகிகள், அதாவது தியான யோகா, ஞான யோகா, கர்ம யோகா, 3 நிலைகள் இல்லையா? கர்மிகள் பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே உழைத்து கொண்டே இருப்பார்கள். அவங்களுடைய நிலையை உயர்த்தணும் இல்லையா? பொது உடைமை, இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து நல்ல எக்கனாமிக் டெவலப்மெண்ட், இண்டஸ்ட்ரியலைசேஷன் இதெல்லாம் செய்வாங்க. ஆனா அதனுடைய இறுதி பலன் என்னன்னாக்கா அவங்க பக்திக்காக அவங்க வந்து கண்டிப்பா செலவிடுவது என்பது மிக மிக அதாவது அரிதானதுதான். அவங்க கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. அவங்களுடைய ஆஸ்திகளையும் இல்லையா செல்வ செழிப்பையும் வந்து பெருக்கிக் கொள்வார்களே ஒழிய அதனால எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. எவ்வளவு சேர்த்து வச்சாலும் நீங்க தான் விட்டுட்டு போக வரோம். ஆல் தீஸ் ஆக்டிவிட்டிஸ் ஆர் மோர் ஆர் லெஸ் பேஸ்ட் ஆன் சாட்டிஸ்பாக்சன் ஆஃப் சென்சஸ். புலன்களை திருப்தி கொள்றதுதான். ஒன் மோர் இது கூட பிரபுபாதர் வந்து வேற ஒரு ஸ்லோகத்து, இந்த ஸ்லோகத்துக்கு அது அப்ளிகபிள் ஆகுமான்னு எனக்கு தெரியாது. ஆனா நம்ம பிசினஸ் மேன், கேபிட்டலிசம் அண்ட் கம்யூனிசம் பத்தியும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ பிசினஸ் மேன் என்ன பண்ணுவாரு, வாரமெல்லாம் வந்து உழைப்பார், அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸா உழைப்பார். உழைச்சிட்டு அடுத்து வந்து இறுதியில வந்து ரிசார்ட்டுக்கு போய் 2 days போய் இருந்துட்டு ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டு மீண்டும் வந்து அதே அந்த ஸ்ட்ரெஸ் வந்து அவரை விட்டு கண்டிப்பா போவே போவாது. மண்டே வந்த பிறகு மீண்டும் அந்த ஸ்ட்ரெஸ் எப்படி வந்து அந்த ஸ்ட்ரெஸ் அகெயின்ஸ்ட் அவரால் ஒர்க் பண்ணவே முடியாது. ரிலாக்ஸேஷன் வந்து ஒன்லி ஃபார் பாடி, மைண்ட், மனசுல வந்து கண்டிப்பா அந்த ஸ்ட்ரெஸ் இருந்துட்டே தான் இருக்கும். மேபி தற்காலிகமா அது வந்து ஹோல்டு பண்ணி வச்சிருப்பாரு, அவ்வளவுதான். சோ நம்ம இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கண்டிப்பா விடவே முடியாது. ஸோ பிரபுபாதர் ஒன் ஆஃப் த மந்த்ராஸ்லயே அதை சொல்லியிருக்காரு இல்லையா? 7.15 சுக்ருத்தினோஸ் அண்ட் துஷ்கிருத்தினோஸ் தான். நாமாம் துஷ்கிருத்தினோ மூடா, ஃபர்ஸ்ட் வந்து மூடா இல்லையா, முட்டாள். இது வந்து கழுதைக்கு வந்து இது பிரபத்தியந்தே நரதாமா, நாம எல்லாருமே நரதாமாக்கள் தான் இல்லையா? எப்பவுமே புலன்களுடைய திருப்திக்காக வந்து செயல்படுபவர்கள் நாம.
சோ உண்மையான ஞானத்தை, அதாவது முக்கியத்துவத்தை சில பேர் அறிந்திருந்தாலும் அந்த முக்கியத்துவத்தை பெரிதாக அவர்கள் வந்து கவனம் கொள்ளவே மாட்டார்கள். மையா அர்ப்பித்தான்னாக்கா இதுல மாயையில் சிக்கிக் கொள்பவர்கள் ஞான. ஆசுரம் அதாவது நாத்திகவாதிகள், அசுரர்கள். இப்ப எல்லாம் நாத்திகவாதிகள் தான் அசுரர்களே. பாவம் ஆஷ்ரிதாக அப்படின்றத வந்து அழகா சொல்லியிருக்காங்க. அதாவது who are the lowest among the mankind, அதாவது செண்டாலத்தனமான இருக்கக்கூடிய ஃபுல் பௌதிகவாதி. ஆன்மீகம் என்றால் என்னன்னு தெரியாது இல்லையா. மேலும் வந்து அதாவது பக்தியை பற்றி தெரிந்திருந்தாலும் அவ்வளவு முக்கியத்துவத்தையே கொடுக்காது இந்த நிலைதான் நம்ம நிறையவே இருக்கு. நரதாமாஸ் only are more active. grossly foolish, அதாவது முழு முட்டாள்கள். அடுத்து வந்து மாயையால் வந்து கவரப்பட்டவர்கள். சோ இவங்க வெறுமனே பௌதிகம் கண்ணால பாக்குறது மட்டும் தான் நம்பக்கூடியவர்கள். அண்ட் தென் நாத்திகவாதிகள் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பா தத்துவங்கள் எல்லாம் தெரியும், ஆனாலும் அவங்க வந்து கடவுளுடைய இதை வந்து ஆளுமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா அவங்கதான் கிரேட் என்ற நினைப்பு அவங்களுக்கு நிறையவே உண்டு. இப்படி இந்த 4 விதமானவர்கள். அதுல மூடர்களை பற்றி கிராஸ் என்கேஜ்மெண்ட் வந்து ஃபுல்லா கழுதை எப்படி வந்து ஆத்துக்கு போனாலும் சுமை, வீட்டுக்கு வந்தாலும் சுமை. எதுக்கு அது சுமக்குதுன்னு என்னைக்குமே கிடையாது. ஒரு புல்லுக்கட்டுக்காக வந்து அது தலைமையில புல்கட்டு வச்சிருப்பாங்க. அது புல்கட்டு கிடைக்கணும், ஒரு அடி எடுத்து முன்னாடி வச்சா அந்த புல்கட்டும் ஒரு அடி முன்னாடி போகும். சோ அந்த மாதிரி ஒரு நிலையில தான் நாம் எல்லாருமே வேலை செய்யறதே. So the ass is the symbol of stupidity, இல்லையா, முட்டாள்தனம். Those who simply engage in profitless pursuit of sense gratification or worshipping avidya. According to Sri ஈஷோபனிஷத் பிரகாரமே இந்த பௌதீக புலன்களுடைய திருப்திக்காக நாம் என்று வரைக்கும் நாம செயல்பட்டு கொண்டிருக்கிறோமே, அவர்கள் எல்லாருமே ஆவித்யை தான் வணங்குகிறார்கள் என்று சொல்லிட்டார் பிரபுபாதர் ஈஷோபனிஷத் பிரகாரமே. Yes, that means we are worshipping means we are favoring. ஏன் அப்படின்னா பௌதீக முன்னேற்றம், பௌதீக அதை செய்வதால் நம்முடைய புலன்களுடைய திருப்தி, கண்ணு காது இல்லையா, என்ன நமக்கு என்ன திருப்தி அடையணுமோ அதெல்லாம் அதை வச்சு அடைஞ்சுக்கிறோம். So and those who play the role of helping in sort of civilization in the name of educational advancement are actually doing harm than those who are in the platform of gross sense gratification. இதை விட இன்னும் மோசம் என்னன்னாக்கா கல்வி சாலைகள் இல்லையா, அதாவது சிவிலைஸ் நாகரிகம் என்ற பெயர்ல வந்து நம்ம நிறையவே வந்து அடுத்தவர்களுக்கு எடுத்துரைக்கிறோம், இப்படி போனோம் அப்படி போனோம். ஆனா உண்மையிலே மனிதனுக்கு வந்து அதாவது அவன் ஒரு புறம் வந்து புலன்கள் திருப்திக்காக செயல்படுகின்றான், இன்னொரு புறம் வந்து காட்லெஸ் சிவிலைசேஷனை பெருக்கிட்டு போறான். இது இன்னும் டேஞ்சர். இதுவும் டேஞ்சர் தான், ஆனா இதை விட டேஞ்சர் இது அப்படிங்கிறத வந்து பிரபுபாதர் மேலும் அது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது என்றால், so godless people is dangerous இல்லையா, as a valuable gel on the food of a cobra. அதாவது அட்வான்ஸ்மெண்ட் ஆஃப் லேர்னிங், அந்த வேர்ட் ரொம்ப முக்கியம் இல்லையா. நம்ம பகுத்தறிவை வந்து அபிவிருத்தி செஞ்சுக்கிறோம். அடுத்து வந்து ஒரு தத்துவத்திலிருந்து நம்மளே வந்து ஒரு வியாக்கியானத்தை கொடுப்போம் நம்ம கற்பனைக்கு ஏற்றவாறு. சோ ரிலேட்டட் டு காட்லெஸ் இல்லையா, கடவுள் என்பவர் இல்லை. எஸ்பெஷலி இது நாத்திகவாதிகளுக்காக சொல்லப்பட்டது. அவங்களுடைய இது வந்து எதற்கு சொல்லப்பட்டிருக்குன்னா, அவங்களுடைய அதாவது அவங்களுடைய அது எந்த அளவுக்கு பாதிப்புனாக்கா பயங்கரமானது என்றால், ஒரு பாம்பின் தலை மீது வைத்திருக்கக்கூடிய அதாவது நகை போன்றது என்று அழகாக சொல்லப்பட்டிருக்கு. வெறுமனே பாம்பு என்னாலே ஒரு டேஞ்சர் தான், அதை விட இன்னும் இது மோசம். ஹரிபக்தி சுபோதயா, ஐ திங்க் இது ஜீவ கோஸ்வாமி அவர்கள் எழுதுன்னு தான் நினைக்கிறேன், ஹரிபக்தி சுபோதயா. So the advancement of education by the godless people is compared to decoration. அவர் என்ன சொல்லியிருக்கார், அதாவது பிணத்தை வந்து அலங்கரிக்கிறதுக்கு சமம் என்று சொல்லியிருப்பார். பிணத்தை என்னதான் அலங்கரிச்சாலுமே வீட்டுல இருந்து அந்த சுடுகாடு போற வரைக்கும் தான் அந்த அலங்காரமே நிற்கும். சுடுகாடு போன பிறகு என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு வெறுமனே அந்த வெள்ளை துணி போர்த்து அந்த உடம்பை எடுத்து ஒண்ணு வந்து புதைப்பாங்க, இல்லைன்னா எரிச்சிடுவாங்க, அவ்வளவுதான் இல்லையா. அந்த அலங்காரம் வந்து தேவையா, யூஸ்லெஸ் அலங்காரம் தான் அது இல்லையா. அது மாதிரிதான் அந்த பாடி. அதனால என்ன, அந்த பாடிக்கு கூட ஒண்ணும் தெரியாது அலங்காரம், பார்ப்பவர்களுக்கு தான் அது ஏதோ பெரிய அலங்காரம் மாதிரி இருக்குமே தவிர அது உண்மையிலே அந்த அலங்காரம் தேவையற்ற அலங்காரம் தான். அது போன்றதுதான் இந்த இது அப்படிங்கிறது வந்து, அதாவது நாகரிகம் என்ற பெயர்ல வந்து நாத்திக தன்மையோடு இருக்கக்கூடிய அந்த தத்துவங்கள் எல்லாமே வந்து அதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. In the same way, modern civilization is a patchwork of activities meant to cover the perpetual miseries of the material இல்லையா. அதாவது இப்பவுமே இருக்கக்கூடிய நித்தியமா இருக்கக்கூடிய இந்த சங்கடங்களுக்கு நம்ம கண்டிப்பா தீர்வு என்பது வெறுமனே பக்தியில போனா மட்டும்தான் தீர்வு காண முடியும். இதை நீங்க எல்லாம் நிறைய பேர் வந்து உணர்ந்திருப்பீங்க வாழ்க்கையில. எவ்ரி மொமெண்ட் we are all
வந்து ரியலைசிங் தட் இல்லையா. இப்ப நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ ஒரு ஒரு பகுதி தான் எடுத்து சொன்னேன். உங்க எல்லாருக்குமே இது உண்டு. ஸோ உங்களுக்கும் அந்த ரியலைசேஷன் இருக்கும். ஸோ அதை நம்ம உணரணும். உணர்ந்த பிறகு மீண்டும் அந்த தவறை நாம செய்யக்கூடாது இல்லையா. ஆல் சச் ஆக்டிவிட்டிஸ் ஆர் எய்ம்டு டுவர்ட்ஸ் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், பட் above the senses is the mind. ஸோ இன்னைக்கு அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப இருக்கக்கூடிய இந்த ஷார்ட் டியூரேஷன் 50, இன்னைக்கு ஒரு டிவோட்டி சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, ஆஃப்டர் 50 இட்ஸ் நமக்கு வந்து ஒரு வரம் தான் நம்ம உயிர் வாழ்றதே என்பது. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல வந்து ஒவ்வொரு நாளுமே நமக்கு வந்து பகவான் வந்து கொடுத்திருக்கக்கூடிய கருணை தான் இல்லையா. அதனால ஆன வரைக்குமே எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சேவை பண்ணிடணும் பகவானுக்கு அப்படின்னு மத்தியானம் அவங்க சொன்னாங்க. ஸோ ஏன்னா டெய்லி வருவாங்க கோயிலுக்கு. நேற்று 3 days வரல, அதனால என்ன உடம்பு சரியில்லையோன்னு நான் கால் பண்ணப்போ அவங்க இப்படி சொன்னாங்க. ஸோ என்னால ஜெகநாதரை பார்க்காம இருக்க முடியல. எவ்ரி டே இஸ் எ மிராக்கிள் மாதாஜி, லைக் தட் அந்த டிவோட்டி சொன்னாங்க. அது நிஜமாவே கரெக்ட் தான். நம்ம ஒவ்வொரு நாளையுமே நம்ம நல்ல முறையில வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பகவானுடைய சேவைக்கு நம்மள நாம அர்ப்பணித்துக் கொள்ளும். நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. ஆனா இன்னைக்கு நம்ம இப்ப செய்து கொண்டிருக்கக்கூடியது எல்லாமே நம்ம பக்குவமா எப்பவுமே செய்துடணும் அப்படிங்கிற அந்த இது வரணும். நமக்கு மனசுல உந்துதல் என்பது வர வேண்டும். ஆல் சச் ஆக்டிவிட்டிஸ் ஆர் எய்ம்டு டுவர்ட்ஸ் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், எது பௌதிகம். பட் above the sense, இப்ப நம்ம ஆல்ரெடி நம்ம இதை பத்தி படிச்சிருக்கோம். முதல்ல அதாவது உடல் தளம் இல்லையா. உடல் தளத்தை விட மேன்மையானது எது? புலன்கள் தளம். புலன்கள் தளத்தை விட மேன்மையானது எது? மனத்தளம். மனத்தளத்தை விட மேன்மையானது எது? புத்தி. புத்தியை விட மேன்மையானவன் யார்? ஆன்மா. இதை நீங்க ஆல்ரெடி ஐ திங்க் எந்த சாப்டர்ல வருது? இது 3rd சாப்டர்ல மாதாஜி, உஷா மாதாஜி, எனக்கு ஞாபகம் இல்லை. எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு 18 சாப்டர் 18 days எடுத்து. சோ இந்த லேடர் நீங்க கண்டிப்பா பாருங்க. கர்மயோகத்துல வரும். அதான் 3rd சாப்டர்ல தான் வரும் நினைக்கிறேன். 3rd சாப்டர்ல தான் வரும். இந்த தலங்கள் எல்லாமே நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா. அதாவது எதெல்லாம் மேன்மை அப்படிங்கிறது, ஒன்றை விட ஒன்று மேன்மையானது என்பதை வந்து இந்த இடத்துல above the senses. Yes இல்லையா. above the senses is the mind, மனசு. அந்த மனதை விட புத்தி வந்து மேன்மையானது. மேலும் அந்த புத்தியை விட ஆத்மா வந்து மேன்மையானவன். சோ அதனால that's the aim of real education should be self realization. அதனால ஆத்மாவை பற்றி புரிந்து கொள்வதற்கான அந்த கல்வியை வந்து நாம கண்டிப்பா எடுத்துரைக்கணும். இதை உணர்ந்தாலே வாழ்க்கையில தானா பக்குவம் வந்து சேர்ந்துவிடும். ரியலைசேஷன் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸ் ஆஃப் த சோல் இஸ் இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை இல்லையா. சோ இந்த ஆத்மாவுடைய உண்மையான நிலை எது? ஆன்மீகமான தன்மை கொண்டது இல்லையா. இட் இஸ் எட்டர்னல் என்டிட்டி, ஸ்பிரிச்சுவல் என்டிட்டி இல்லையா. பகவானிலிருந்து பிரிந்து வந்த பின்ன பகுதி, மிகவும் பழமையானவன், அழிவற்றவன், பிறப்பற்றவன். இதனுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். மீண்டும் மீண்டும் வந்து பிறக்கக்கூடிய தன்மை இந்த ஆன்மா வந்து இந்த பிரபஞ்சத்துல அவதரிக்கிறது வந்து எது வரைக்கும் நாம கட்டுண்ட நிலையில இருக்கிறோமோ அது வரைக்கும் நாம திரும்பி வந்துட்டே இருப்போம் அப்படிங்கிற இந்த புத்தியை வந்து மனசுக்கு கொடுக்கணும். மனசு கொடுத்தாதான் அந்த புலன்களை வந்து அவ்வாறு இயக்கும். இந்த ரிவர்ஸ் டைரக்ஷன்ல போகணும். இந்த ஆத்மாவை பற்றி நாம தெரிஞ்சு கொண்ட பிறகு புத்தியை அவ்விதத்தில் நாம செயல்படுத்த வேண்டும். புத்தி என்ன பண்ணும்? மனசுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும். மனசு என்ன பண்ணும்? புலன்களை இயக்கும். இப்படி ரிவர்ஸ்ல போனோம் நம்ம. ஏன்னா ஒருத்தரை விட ஒருத்தர் மேன்மையானவங்க தான் கீழே இருக்கிறவங்களை வந்து அடக்க முடியும் இல்லையா. சோ ஆத்மா வந்து எதை அடக்கணும்? புத்தியை வந்து சரியான பாதையில அடக்கணும் இல்லையா, வழி நடத்தணும். அப்போ அந்த ஆன்மா அந்த புத்தி வந்து சரியான பாதையில நடத்தினா உடனே மனசு கூட அந்த புத்திக்கு ஏற்றவாறு கேட்கும். புத்திக்கேற்றவாறு கேட்டது என்றால் ஆட்டோமேட்டிக்லி இந்த கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் எல்லாமே அதன் தரப்பில் தான் செல்லும். அப்போ ஒட்டுமொத்தமா இந்த பாடியே வந்து அவ்வகையிலே வந்து இயங்க ஆரம்பிக்கும். இதுதான் நமக்கு தேவையான ஒரு எஜுகேஷன். அதுதான் வித்யை என்பது கூட. இதை தவிர்த்து நாம படிக்கக்கூடிய அனைத்துமே வந்து அதாவது எந்த ஒரு கல்வி சாலையில் வந்து இதை பற்றி எடுத்துரைக்கவில்லையோ அது வந்து ஆவித்யில வரக்கூடிய முறைதான். இத நம்ம மெயினா போக்கஸ் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்லி அதை வந்து பக்குவமா எடுத்துட்டு போறதுக்கு அப்ப நம்ம பிள்ளைகளை ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கலையேன்னு நம்ம கண்டிப்பா கேட்க மாட்டோம். எந்த அளவுக்கு அவன் வந்து புத்தியோட வேலை செய்யறான்றத மட்டும்தான் நம்ம எதிர்பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ரேங்க் அவசியமே கிடையாது. அவன் ஒரு 60% எடுத்தா போறோம். ஆவரேஜா நாலேஜ் இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம் இல்லையா. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுதான். எனி எஜுகேஷன் which does not lead to such realization is considered to be avidya. அழகா சொல்லிட்டார் பிரபுபாதர். இதை விட ஸ்ட்ராங்கா வேற யாராலையுமே சொல்லவே முடியாது.
சொல்ல முடியுமா? ஒரு டாக்டர் படிக்கிறது, என்ஜினியரிங் படிக்கிறோம், எல்லாமே படிக்க வைக்கிறோம், எல்லாம் கொட்டி கொட்டி காசை கொட்டி படிக்க வைக்கிறோம் இல்லையா? இது எல்லாமே வந்து ஆவித்யை தான், அஜ்ஞானம் தான் சொல்லியாச்சு. அண்ட் டு த கல்ச்சர் ஆஃப் சச் நீசன்ஸ் மீன்ஸ் கோ டவுன் டு த டார்க்கஸ்ட் ரீஜன். இதை மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம்னா கண்டிப்பா நாம இருளான பிரதேசத்திற்கு தான் நம்ம நம்முடைய ஜெனரேஷனை வந்து அழைச்சு செல்கின்றோம் என்ற அர்த்தம். பேரலா இந்த அறிவை கொடுத்து இந்த பிரபஞ்சத்தில் வாழ்வதற்கு தேவையான அந்த பகுத்தறிவையும் நாம இரண்டையுமே வழங்கணும். இதை மட்டுமே நம்ம பெருக்கி கொண்டு போகும் பொழுது மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல பிறக்கக்கூடிய அந்த வாய்ப்பை தான் நம்ம பிள்ளைகளுக்கும் நாம வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறோம் இல்லையா? பகவத்கீதையில அதாவது 2.42 வேதவாத ரதா இல்லையா? வேதவாத ரதா 242. ஃபிளவரி வேர்ட்ஸ், வேதங்களால் இப்ப நம்ம அதாவது பக்தி வைபவ்ல பண்ணிட்டு இருக்கிறது கூட அதுதான் ஃபிளவரி வேர்ட்ஸ். அதுதான் வந்து நாரத மகரிஷி வந்து வேதவியாசருக்கு சொல்றார், அவ்வளோ பெரிய பேரண்டேஜ், கிரேட் பேரண்டேஜ்ல இருந்து பிறந்திருக்க இல்லையா? அண்ட் ஸ்வயம் பகவானுடைய அதாவது அவதாரமே கூட இல்லையா? இஸ் த எம்பவர்டு இன்கார்னேஷன். ஏன்னா ஞானத்தை இல்லையா, வேதங்களை எல்லாம் தொகுக்கிறார் வேதவியாசர். அவ்வளவு யாம் இமாம் புஷ்பிதம் வாச்சம் பிரவத்தியந்தே அவிபஷ்சித வேதவாத ரத பார்த்தா நான்யாத் அஷ்டி வாதினக காமாத்மன ஸ்வர்கபரா ஜன்ம கர்ம பலப்பிரதம் கிரியா விசேஷ பகுலாம் போகைஸ்வர்ய கதிம் பிரதி அப்படின்னு பகவானிங்க சொல்றார். மென் ஆஃப் ஸ்மால் நாலேஜ், அதாவது சிற்றடியுடைய மனிதர் வந்து வேதங்களுடைய அதாவது அழகான வார்த்தைகளுக்கு வந்து ஈர்க்கப்படுகிறார்கள் இல்லையா? இந்த யக்னம் பண்ணா இது நமக்கு நன்மை கிடைக்கும். ஏன்னா அததான் இப்ப 4 புருஷார்த்தங்களை தான் வந்து கவர் பண்ணியிருந்தார் யாரு? நம்ம வியாசதேவர். சோ அதெல்லாம் அதனாலதான் நமக்கு வந்து வேதங்கள் வந்து நிறைய இடங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கதே பலன்களை கருதுவதற்காகத்தான் சொல்லப்பட்டிருக்கு. சோ ஆனா பகவானுடைய புகழ் ஆரங்களையும் சில இடங்கள்ல சொல்லியிருக்காரு, ஆனா ரிப்பீட்டடா வந்து சொல்லல. பகவானுடைய புகழ் ஆரங்களை மேன்மையாக எல்லா இடத்திலுமே எடுத்துரைக்கப்படவில்லை. சோ நம்பர் ஆஃப் டைம்ஸ் எக்ஸ்பிரஸ்ட் ஃபார் த புருஷார்த்தம்னா, அதாவது இது மிக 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 குளோரிபிகேஷன் ஆஃப் த சுப்ரீம் வந்து நிறைய இடங்கள்ல வந்து இன்சிஸ்ட் பண்ணி சொல்லவே இல்லை வேதவியாசர். அதுதான் அவருடைய, அதாவது அவர் மிஸ் பண்ண ஒரு இதுதான் அதுதான். அதனாலதான் அவருக்கு வந்து மனசுல வந்து சாட்டிஸ்பாக்சனே இல்லாம இருந்தது. வேதங்களை தொகுத்த பிறகும் வேதாந்தத்தை ஏற்றின பிறகு கூட அவருக்கு வந்து திருப்தியற்ற நிலையில இருந்தார். சோ இஸ் டோல் டு ரைட். அதனால வேதாந்த சூத்திரத்தினுடைய வியாக்கியானம் தான் இந்த பாகவதமே. அந்த பாகவதத்தை வாசிக்க வாசிக்க நமக்கும் கூட அந்த பேரானந்தம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். சோ இந்த 12 கேண்டோஸ் யார் முடிக்கிறாங்களோ கண்டிப்பா அவங்க வந்து பகவானுடைய திருப்பாதங்களை சேருவார்கள் என்பதும் உண்மை. which recommends various fruitive activities for elevation of heavenly planets இல்லையா? குட் பர்த், பவர் அண்ட் ஃபோர்த், இது எல்லாமே நமக்கு வந்து அதாவது இது வேணும் அது வேணும் இல்லையா? செல்வ வளம் பெருகணும், இந்த அதாவது ஆயுஷ் ஹோமம் எல்லாமே நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம் இல்லையா? இத்தகைய எல்லாமே வந்து மேல் உலகத்துக்கு போகிறது, புண்ணியங்களை வளர்க்கறது, புண்ணியத்துக்காக வந்து தானம் செய்யறது, இதெல்லாம் நம்ம செய்யறோம். இதெல்லாமே வேதங்கள்ல ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்கிறது. அததான் நம்ம வந்து எடுத்துரைத்து நம்ம எல்லாமே செய்யணும். அதுக்கு நம்ம பழகியாச்சு. அதனாலதான் எக்ஸ்பெக்டேஷனோட தான் நம்ம பக்தி கொண்டு இருந்தோம். ஸோ ஆனா உண்மையிலே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றிதான் நாம வந்து பக்தி கொள்ளணும். being desirous of sense gratification and opulent life, they say there is nothing more than this இல்லையா? இதற்கு மேற்பட்டு வேற எதுவுமே கிடையாது என்று அவருடைய அதுதான் அவர்களுடைய உணர்தலை. சோ அவ்வாறு நம்ம செல்லும் பொழுது அது எல்லாமே வேதவாத ரதா இல்லையா? மையா அர்ப்பித்த ஞானம். இது மாயையில் அதாவது மாயையில வந்து சிக்கி கொண்டவர்கள் நினைக்கிறதே இதுதான். வேதங்களை வந்து நாம வந்து எதற்காக உபயோகப்படுத்துகின்றோம்? நம்முடைய பலன் கருதும் செயல்களுக்காக. அதாவது அவர்கள் வந்து குறைமதியாளர்கள் என்று நம்ம சொல்லலாம். நாத்திகவாதிகள், லோயஸ்ட் ஆஃப் men. Those who are Vedavada Ratha pose themselves are very learned in Vedic literature, but unfortunately they are completely diverted from the purpose of the Vedas. வேதங்களுடைய நோக்கமே எல்லாம் வல்ல இறைவனை பற்றி தெரிந்து கொள்வதுதான் இல்லையா? அதுதான் நம்ம 15வது ஸ்லோகத்துல படிக்கிறோம் பகவத்கீதையில. சர்வஸ்ய சாகம் ரிதி சன்னிவிஷ்டோ மத் ஸ்ருதிர் ஞானம் அபோகனம் ச வேதைஷ்ட சர்வைரகம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவித் ஏவ சாகம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமா சொல்லப்பட்டிருக்கு.
இல்லையா? வேதங்களால் சர்வைஷ்ட சாகம், பகவான் இருந்தா நமக்கு எல்லாமே நினைவுகளும் வருகின்றது, மறதியும் எல்லாமே. எல்லாருடைய ஹிருதயத்திலுமே பகவான் ஹிருதயா ஹிருதின்னு சொல்லிட்டார். அதாவது சர்வஷ்ய அவர் அகம், அதாவது சாகம் என்பது சர்வஷ்ய எல்லாருடைய இதயங்களிலுமே அவர் உட்கார்ந்திருக்கார். மத் ஸ்மிருதிர் ஞானம் அபோகனம் ச, அதாவது அவரிடமிருந்து அவரே ஞானத்தை கொடுக்கிறார், மறதியும் கொடுக்கிறார், நினைவையும் கொடுக்கிறார், இல்லையா? வேதைஷ்ட சர்வர் அகம் வேத வேத்யோ, வேதங்களால் அறியப்பட வேண்டியவனே நான் தான், வேதங்களை தொகுத்தவனும் நான் தான், வேதங்கள் ஆல் வேதாஸ் ஐ எம் டு பி, வேதங்கள் அறியப்பட வேண்டியவனும் வேதங்களை தொடுத்தவனும் எல்லா வேதங்களையும் அறிந்தவனும் நானே அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அழகா எடுத்துரைக்கிறார். சோ அதுல இருந்து நம்ம பர்பஸ் ஆஃப் வேதாஸ் டு நோ அபவுட் தி சுப்ரீம், அந்த புருஷோத்தமனை புரிந்து கொள்வதற்காகத்தான். பட் இந்த வேதவாத ரதா எல்லாமே, இந்த குறையுடைய மதியாளர்கள் எல்லாமே அவரை பற்றி புரிந்து கொள்வதற்கு முக்கியத்துவத்தை கொடுக்கறது கிடையாது. they are fascinated by the fruitive actions, இல்லையா? சோ அதனால செய்யக்கூடிய சில பேர் தானம் கொடுத்தா அந்த புண்ணியம் என்ன ரட்சிக்கிட்டோம், எனக்கு புண்ணியம் இருந்தாதான் அந்த தானமே செய்வேன், புண்ணியத்திற்காக தானம் செய்பவர்கள் எல்லாம் உண்டு. அந்த மாதிரி என் புண்ணியம் ரட்சிக்கட்டும், இது பேசிக்கலா அந்த மாதிரி பேசி பேசி நம்ம எல்லாரும் பழகியாச்சு. அந்த இன்டென்ஷனே தெரியாம பிளைண்டா நம்ம அதை உபயோகப்படுத்துறோம், இல்லையா? எஸ், அடுத்து எஸ் 3 பேராகிராஃப் இருக்கு, எஸ் படிச்சிருங்க. யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. as stated in mantra 1. எஸ், யார் வாசிக்கிறீங்க? மாதாஜி நான் படிக்கட்டுமா? முழுசா படிச்சிருங்க மாதாஜி, நான் விளக்கம். ஓகே மாதாஜி. முதலாவது மந்திரத்தில் கூறப்பட்டுள்ளபடி புருஷோத்தமனான கடவுள் எல்லாவற்றின் உடைமையாளர் என்பதை உணர்ந்து நம் வாழ்க்கை தேவைகளுக்கென நமக்கு அளிக்கப்பட்டிருக்கும் நலன்களின் அளவோடு நாம் திருப்தி அடைய வேண்டும். வேதங்களின் நோக்கமெல்லாம் மறதியுள்ள மனித உள்ளத்தில் இறை உணர்வை தூண்டுவதே. மூட மனிதர்கள் இதை அறியும் பொருட்டு உலகின் பல்வேறான மத நூல்களில் வெவ்வேறான முறைகளில் விளக்கங்கள் தரப்பட்டுள்ளன. இப்படியாக மனிதனை மீண்டும் இறைவனிடம் கொண்டு சேர்ப்பதே எல்லா மதங்களின் நோக்கம். ஆனால் வேதவாத ரதர்கள் வேதங்களின் கருத்துக்களை சரிவர அறியாமல் புலன் திருப்திக்காக ஸ்வர்க்கத்தை அடைவது போன்ற இதர விஷயங்களே வேதங்களின் இறுதியான நோக்கம் என்று உறுதியாக எண்ணுகிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் வேத இலக்கியங்களுக்கு தவறான அர்த்தங்களை கற்பித்து மற்றவர்களையும் தவறான வழியில் இட்டுச் செல்கிறார்கள். சில வேளைகளில் அவர்கள் சாதாரணமானவர்களுக்கு வேத கருத்துக்களை விளக்குவதற்காக ஏற்பட்ட புராணங்களை கூட கண்டனம் செய்கிறார்கள். வேதவாதர் அதர்கள் மகான்களான ஆச்சாரியர்களின் அதிகாரத்தையும் புறக்கணித்துவிட்டு நமக்கு தோன்றும் முறையில் வேதங்களுக்கு விளக்கம் தருகிறார்கள். தங்களுக்குள் கொள்கையற்ற ஒருவனை தேர்ந்தெடுத்து அவனை வேத ஞானத்தின் தலைசிறந்த அறிஞன் என்று பிரகடனம் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களை இந்த மந்திரம் மிக பொருத்தமாக வித்யாரத என்னும் சமஸ்கிருத சொல்லால் கண்டிக்கிறது. வித்யா என்றால் வேதம் என்று பொருள். அறிவின் தோற்றுவாய் வேதம். வித்யாரதா என்றால் வேதத்தை அத்தியனம் செய்பவன் என்று பொருள். ஆனால் வித்யாரதர்கள் ஆச்சாரியர்களுக்கு கீழ்ப்படியாத காரணத்தால் வேதங்களின் உண்மை நோக்கத்தை அறிய மாட்டாதவர்கள் என கண்டனம் செய்யப்படுகிறார்கள். இந்த வேதவாத ரதர்கள் வேதத்தின் ஒவ்வொரு சொல்லுக்கும் தம் சொந்த நோக்கத்திற்கு தகுந்தவாறு அர்த்தம் கண்டு பழக்கப்பட்டவர்கள். வேத இலக்கியங்கள் சாதாரணமான புத்தகங்களின் தொகுப்புகள் அல்ல. தகுந்த சிஷ்ய பரம்பரையில் தோன்றியவர்களை தவிர பிறரின் மூலம் அவை அறியப்பட மாட்டா என்பதை அவர்கள் அறியார். வேதங்களின் உன்னதமான செய்தியை அறிவதற்கு அதிகாரம் பெற்ற ஆன்மீக குருவை அணுக வேண்டும். கடோபனிஷத் இவ்வாறு வழி காட்டுகிறது. ஆனால் இந்த வேதவாத ரதர்களுக்கென ஏற்பட்டுள்ள ஆச்சாரியர்கள் உன்னதமான சிஷ்ய பரம்பரையை சேராதவர்கள். இதனால் அவர்கள் வேத இலக்கியங்களை தப்பர்த்தம் செய்து அறியாமை என்னும் இருளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். வேதங்களை முற்றிலும் அறியாதவர்களை விட இவர்களே அறியாமையில் மிக ஆழமாக மூழ்கி போகிறார்கள். மாயையா பகிர்த ஞான வகையைச் சேர்ந்தவர்கள் தம்மை தாமே கடவுள் என கூறிக்கொள்கிறார்கள். தாமே கடவுள் என எண்ணிக்கொண்டு அவர்கள் வேறெந்த கடவுளையும் வணங்க வேண்டிய அவசியமில்லை என்கிறார்கள். செல்வந்தனான ஒரு சாதாரண மனிதனை வணங்க அவர்கள் சம்மதிப்பார்கள். ஆனால் புருஷோத்தமனான முழுமுதற் கடவுளை வணங்கார். தம் மடமையை அறியாத இம்மனிதர்கள் கடவுளை எப்படி மாயையால் சிறைப்படுத்த முடியும் என்று எண்ணி பார்க்க மாட்டார்கள். மாயையின் சிறையில் கடவுள் எப்போதாவது அகப்படுவாரே ஆனால் மாயை கடவுளை விட வலிமை மிக்கது என்றாகும். இவர்கள் கடவுள் எல்லாம் வல்லவர் என்று சொல்கிறார்கள். ஆனால் கடவுள் எல்லாம் வல்லவரானால் அவரை மாயை வெல்வது சாத்தியமில்லை என்பதை பற்றி ஆலோசிப்பதில்லை.
தம்மை தாமே கடவுளாக்கி கொண்ட இம்மனிதர்கள் கேள்விகளுக்கு தெளிவான விடை கூற தெரியாதவர்கள். தாம் கடவுளாகிவிட்டதாக எண்ணி திருப்திப்பட்டுக் கொள்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப அழகான விளக்கம். எல்லாம் வல்ல இறைவன் என்று சொல்லும் பொழுது அவரால் மாயை வெல்ல முடியாதா என்ன? இல்லையா? வெரி நைஸ் பாயிண்ட் இந்த இடத்துல. இட் இஸ் ஆல் பவர்ஃபுல், there is no possibility of being overpowered by மாயா, இல்லையா? அதாவது அவங்களால பகவானால வந்து மாயை தன் கட்டுக்குள்ள எடுத்துட்டு வர்றதுக்கு வந்து முடியும், இல்லையா? விஷ்ணு மாயா, நம்ம இருக்கிறதே வந்து விஷ்ணு மாயையில் தான், இல்லையா? இந்த பிரபஞ்சமே விஷ்ணு மாயையில் தான் இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த பௌதீக இயற்கை என்பது விஷ்ணு மாயா, இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அந்த விஷ்ணு மாயை வந்து அவருடைய கட்டுக்குள்ளதான் இருக்கும், இல்லையா? அவர் அந்த மாயையின் கீழே கிடையாது என்பதை ஏன் அவர்கள் உணரவில்லை, இல்லையா? ரொம்ப அழகான கேள்வி நம்ம பிரபுபாதர் இந்த இடத்துல கொடுத்திருக்கிறது. சோ ஒன் மந்த்ரா ஒன் என்ன நமக்கு எடுத்துரைக்கிறது என்றால், பகவான் தான் வந்து சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர், பரம உரிமையாளர் அவர்தான், இல்லையா? அந்த பரம உரிமையாளரா இருக்கக்கூடிய அவர் வந்து சோ எல்லாருக்குமே என்னென்ன கொடுக்கணுமோ அதை கண்டிப்பா அவர் கொடுக்குறார். ஆஸ் பர் த கோட்டா இட் இஸ் ஆல்வேஸ் கிவன். அதுல எந்த குறையுமே கிடையாது. அப்படி இருக்கும். the purpose of Vedic literature also, எதுக்காக இந்த வேதங்கள் எல்லாம் இருக்கிறதுனா ஒருவருடைய ஆன்மீக விஞ்ஞானத்தை வந்து அதாவது தட்டி எழுப்புவதற்காக தான், டு awaken the consciousness, இல்லையா? காட் கான்சியஸ்னஸ் வந்து விழிப்புணர்வு படுத்துவதற்காகத்தான் இருக்கிறதே இந்த வேத ஞானம். ஆனா அந்த உண்மையான ஞானத்தை வந்து நாம மறந்து விட்டு நம்ம அந்த ஃபிளவரி வேர்ட்ஸ், இல்லையா? அதாவது ரொம்ப அலங்காரமா இருக்கக்கூடிய சொற்களை எல்லாம் கேட்டு நம்ம இது கிடைச்சா இது கிடைக்கும், இது கிடைச்சா இதை பண்ணா, நம்ம கோயிலுக்கு போனா நம்ம புரோகித கிட்ட அதான் கேட்கறது, எனக்கு இந்த கஷ்டம் இருக்கு, என்ன பூஜை பண்றது, இதுதான் நம்ம தேடிட்டு இருக்கோம். பக்தி கொண்டு அந்த பூஜையை நம்ம செய்யலாம், அது பரவாயில்லை. ஆனா நமக்கு சொல்யூஷனுக்காக அந்த பூஜை செய்தா அந்த பூஜையினுடைய முக்கியத்துவமே என்ன? பக்தி. அந்த பக்தியே இல்லாத நம்ம செய்கிறோம். The ultimate purpose of all religion is to bring one to back to Godhead. எல்லாருமே வந்து திரும்பி பகவான் இடத்துல போய் சேரணும்ன்றதுதான், அதுதான் உண்மையான குறிக்கோள். ஆனா அதற்கு நாம பக்தி செய்யணும், இல்லை? எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பக்தி செய்யணும். அந்த ஒரு நிலை நம்ம மனசுக்கு பக்குவத்திற்கு வரவே கிடையாது. ஆனா அதை விடுத்துட்டு நாம என்ன பண்றோம்? இந்த பௌதீக லாபத்திற்காக நாம் அது எல்லாமே செயல்படுத்தி, அதுதான் வேதவாத ரத்தம் என்று சொல்லப்படுவது. Some people misguide others by misinterpreting them. அதாவது இன்னும் மோசமான நிலை இது. வேதங்கள் வந்து அதை பிரித்து சொல்லும் பொழுது அதனுடைய வியாக்கியானமே வந்து மாத்தி சொல்லிடுவாங்க. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்களும் உண்டு. இவங்கள் எப்படின்னா, அதாவது ஒரு நல்ல ஆத்தென்டிக் பரம்பரையிலிருந்து வந்தவர்களாக இருக்க மாட்டார்கள். வித்யா ரதாஸ், ரதாஸ்னா ரதா என்றால் அதுல வந்து தங்களை வந்து ஈடுபடுத்திக் கொள்றது, இல்லையா? அதாவது வித்யை என்றால் அதாவது படிப்பு கல்வி, இல்லையா? சோ வேதங்களை கற்பதற்காக அவங்க வந்து பாடசாலை போறாங்க. சோ அதுதான் வந்து வித்யாரதர்கள். அதாவது நம்ம எல்லாருமே கூட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வித்யாரதம் தான் சொல்லணும், இல்லையா? அதான் இந்த இடத்துல சொல்லி வித்யாயாம் ரதா, that means வித்யாரதர்கள். The so-called students of Vedas are condemned here because they are ignorant of the actual purpose of Vedas. உண்மையான வேதங்களுடைய நோக்கத்தை பற்றி அவர்கள் வந்து அறியறது கிடையாது, ஆனா அக்கௌண்ட் ஆஃப் தேர் டிசோபேயிங் த ஆச்சாரியாஸ். சோ நல்ல பரம்பரையில வரணும். இப்போ ஆத்தென்டிக் பரம்பரை, இப்ப எப்படி பிரம்ம கௌடி சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம், ருத்ர சம்பிரதாயம், இல்லையா, குமார சம்பிரதாயம், இந்த 4 சம்பிரதாயங்கள்ல இருந்து வரும்பொழுது இதுதான் ஆத்தென்டிக் டிசிப்ளிக் சக்சஷன் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. எல்லா சம்பிரதாயங்களுடைய நோக்கம் ஒன்றுதான், எல்லாம் வல்ல இறைவன் ஒருவரே, அவன் கீழே தான் எல்லாமே இயங்கின்னு இருக்கு அப்படிங்கறது வந்து சொல்றதுதான் அதனுடைய நோக்கம். சோ நம்முடைய கடமையும் வந்து அவரை வணங்குவதுதான் முதன்மை கடமை என்பதும் எடுத்துரைக்கிறது எல்லா சம்பிரதாயம். அப்படிப்பட்ட ஒரு சம்பிரதாயத்திலிருந்து வரும்போது அதுல வந்து எந்த ஒரு ப்ராப்ளமே இருக்காது. அப்படின்னா வேதங்களுடைய நோக்கத்தை அவர்கள் புரிந்த வண்ணம் எல்லாம் வல்ல இறைவனுக்கு வந்து திருத்தொண்டு புரியறதுக்காக அந்த வேதங்களை அவர்கள் உபயோகப்படுத்துவார்கள். ஆனால் அதாவது இந்த மாதிரி ஆத்தென்டிக்கா இல்லாத சம்பிரதாயத்துல இருந்து வரவங்க அவங்களுடைய அதாவது என்ன பௌதீக லாபத்திற்காக இந்த செயல்கள் எல்லாம் செயல்படுத்துவார்கள். அதனால்தான் நாம் எல்லாருமே ஒரு குருவை வந்து அணுக வேண்டும். முண்டக உபநிஷத்துல வந்து இதேதான் எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறதாக மேலும் இந்த இடத்துல ரெஃபரன்ஸ் வந்து பிரபுபாதர் அவர்கள் கொடுக்கிறார் இந்த இடத்துல. Thus they progress into the darkest region of ignorance by misinterpreting. எப்பவுமே வேதங்களை வந்து தவறான வியாக்கியானத்தோட நம்ம ரெஃபர் பண்ணவே கூடாது, அது மிக மிக தவறு, இல்லையா? They fall even and other into ignorance. இன்னும் மோசமான அறியாமையால் நம்ம போய் விழக்கூடிய அந்த இருள்ல விழுறதை விட இன்னும் இது மோசமான இருளாக இருக்கும் என்பதுதான் இந்த
ஸ்லோகத்தினுடைய கருத்தை. மையா அர்ப்பித்த ஞானா வந்து அதுதான், மாயையில் சிக்கிக்கொண்டு அவர்களுடைய தத்துவங்களை அவங்களே கடவுள் என்று நினைக்கக்கூடிய தன்மை, அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிற நிலையை அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். So they will agree to worship an ordinary man if he happens to be rich. இது கண்டிப்பா உண்டு இல்லையா? சோ நம்ம ஃபேமிலிலே பார்க்கலாம், ஒருத்தர் வந்து சடனா ஒரு பெரிய அதாவது அவங்களுடைய நிலையில வந்து உயர்வு ஏற்பட்டு ஒரு பெரிய செல்வந்தராகவோ ஒரு நல்ல பொசிஷன் போயிட்டா அவங்களோட கொஞ்சம் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும், அப்பதான் நம்ம வந்து நமக்கும் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும், நம்ம ஏதோ ஒரு வேலை வேணும்னா கூட நம்ம போய் பேசலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அவருடைய பேக்ரவுண்டே வந்து மோசமான நிலையா இருந்தாலும் அவர்கிட்ட போயிட்டு நம்ம வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் டெவலப் பண்ணிப்போம் இல்லையா? நாம போய் அவங்க காலில் விழுறத விட நம்ம பிள்ளைகளையும் வந்து அதே மாதிரி விழுந்து வணங்குன்னு சொல்லுவோம் நம்ம. ஏன்னா அப்பதான் தட் மீன்ஸ் we are அவங்களோட ஆப்லேஜ் ஆயிருக்கோன்றதுக்காக செயல்படக்கூடிய தன்மைகள் உண்டு. இது இன்றைக்கு கூட நடக்கக்கூடிய ஒன்றுதான். உண்மையிலே அந்த மனிதர் நன்மையானவரா அப்படிங்கிறது தெரியாது, நல்ல மனிதரா அப்படிங்கிறதும் தெரியாது. ஏன்னா நமக்கு எல்லாமே பௌதிக லாபத்திற்காக இத்தகைய செயல், பவர், பொசிஷன், பணம், இதுக்குதான் நம்ம இந்த செயல்களை செய்கின்றோம். ஆனா உண்மையிலே நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியது நல்ல ஒழுக்கம் இல்லையா? சோ மேன்மையான பக்தி, சோ எவ்வாறு எந்த சூழ்நிலையிலுமே அவர்கள் வந்து தங்களை வந்து ரட்சித்துக் கொள்ளக்கூடிய திறன், இது எல்லாத்தையுமே அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். எல்லாம் வல்ல இறைவன் ஒருத்தர் தான் நம்மளை ரட்சிப்பார் அப்படிங்கறது வந்து ஸ்ட்ராங் கன்விக்ஷன் வந்து நம்ம பிள்ளைகளிடத்துல நாம எடுத்துட்டு வரணும். அப்போ நம்ம அவங்க மேலும் வந்து ஒரு ஹம்பிள்னஸ், அது எல்லாத்தையுமே வந்து பணிவு, சப்மிசிவா இருக்கிறது, அட்டென்டிவா இருக்கிறது, இந்த மாதிரி குணாதிசயங்களை வந்து நாம வளர்த்து கொண்டோம் என்றால் எல்லோரிடத்திலுமே அவர்கள் நற்பெயரை வந்து பெறுவார்கள். மேலும் அவர்களுக்கு வந்து எது தேவை என்பது வந்து புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவமும் அவங்களுக்கு வரும். அவங்கள வாழ்க்கையுமே வந்து எந்த சூழ்நிலையுமே அவர்கள் வந்து நிம்மதியாக வாழ்வார்கள். இதைதான் நாம வந்து நம்ம பிள்ளைகளுக்கு நாம கொடுக்கணும். இதை தவிர்த்து நம்ம வந்து பௌதீக முன்னேற்றத்துல நம்ம வந்து நம்ம பிள்ளைகளை வந்து கைடன்ஸ் பண்ணவே கூடாது, அது தேவையே இல்லை. இதெல்லாம் தானா அமையும், இட் வில் கம் ஆன் த ட்ராக். நாம் இந்த தரப்புல பகவானுடைய நிலைக்கு நம்ம அவருடைய இதுல நம்ம வந்து போனோம் என்றால் ஆட்டோமேட்டிக்லி இதெல்லாம் வந்து நமக்கு அமைந்து விடும். ஓகே, சோ இஃப் காட் வேர் என்ட்ராப்ட் மாயா, அப்புறம் மாயா would be more powerful than God இல்லையா? சோ மாயை தான், அப்ப கடவுள் கூட வந்து மாயை தான் என்றால், மாயையில வந்து பகவான் சிக்கி கொண்டால் அப்புறம் அவர் எதுக்கு பகவான் என்று சொல்ல வேண்டும்? இந்த ஒரு கொஸ்டின் நம்ம கண்டிப்பா மாயாவாத தத்துவத்துல கேட்க வேண்டிய கேள்வி இது. Such men say that God is all powerful. கடவுள் வந்து அரூபத்தன்மை கருமையில வந்து ரொம்ப பவர்ஃபுல்னு சொல்லுவாங்க. அப்ப அரூபத்தன்மையிலே அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கக்கூடியவர் எப்படி மாயைக்கு வந்து அவர் வந்து சிக்கிக் கொள்வார் இல்லையா? இஸ் அண்டர் தி ஸ்பெல் ஆஃப் மாயா. அது தவறு இல்லையா? But they do not consider that he is all powerful and there is no possibility he is being overpowered by Maya. இல்லையா? மாயையே அவருடைய கட்டுப்பாட்டுல அவரால் எடுத்துட்டு வர முடியும். The self-made gods, non-கடவுள், cannot answer all these questions இல்லையா? Very clearly, but they are simply satisfied to become God themselves இல்லையா? வெறுமனே வந்து அவங்களால இதுக்கான வியாக்கியானங்கள் எல்லாம் கரெக்டா கொடுக்க முடியாது. ஸோ இதோட நான் இன்னைக்கு இந்த கிளாஸை நிறைவு செய்கின்றேன். வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम